हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु, हरे कृष्णा। பரமிட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே. சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஸலாகய சத்சங்கமிலம் येन तस्मै गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्वामिनं येन भूतले स्वयं रूपः धामायं तथा शिवपातेयं. हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपिका गोपिका कान्ता राधा कान्ता नमस्ते सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी श्रीवाणदेवी प्रियमाणी हरिप्रिय वाञ्छाकल्पतराय कृपसिन्धुर्येव स पद्मनाभावनये वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓம் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அத்தியாயம் 3 பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் கர்ம யோகம், செயலின் யோகத்தை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமான இடத்துல இருக்கும். ஒரு அத்தியாயமும் நம்ம கர்ம யோகத்துல 1வது அத்தியாயத்துல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்ம யோகத்தை பார்க்கிறோம். இந்த கர்ம யோகத்துல முதல் அத்தியாயத்திலே நாம அர்ஜுனோட பற்றோட இருக்கிறார், பௌதிகத்தோடு இருக்கிறார், பந்தப்பட்டு இருக்கிறார். சோ அதனாலதான் அவருக்கு என்ன பண்ணணும்னா அந்த 5 விதமான குண அதிசயங்களை நம்ம பார்த்தோம். இது எல்லாருக்கும் வர வேண்டிய குண அதிசயம் தான் இல்லைங்களா? நல்ல மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த குணங்கள் இருக்கும். சோ அதனால ரொம்ப ஓவரா பந்தப்பட்டு இருக்கனாலதான் பகவான் 2வது அத்தியாயத்துல ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் ரொம்ப அழகா நமக்கு விளக்கி கொடுத்தார். ஆனா வர்ணாச தர்மத்துல மட்டும் சின்ன ஒரு விளக்கம் தான் கொடுத்தார். ஆனா இந்த அத்தியாயத்துல ரொம்ப ரொம்ப விரிவா கொடுக்கிறார். நிஷ்காம கர்மயோகத்திலையும் சகாம கர்மயோகத்திலையும் எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், கர்மயோகம்னா என்ன அப்படின்றது கூட. ஏன்னா அந்த ஞானம் இல்லாத இருந்த இடத்துல ஞானத்தை கொடுக்கிறார் போன அத்தியாயத்துல. இந்த அத்தியாயத்துல எப்படி செயல்படணும், அந்த ஞானம் கிடைச்சா போதுமா, செயல்ல கொண்டு வரணும் இல்லையா? அந்த செயல கொண்டு வரார், கர்மயோகத்துல கொண்டு வர. நாளைக்கு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். செயல் மட்டும் தெரிஞ்சா போதும் பத்தாது இல்லையா? கர்மயோகத்தை தெரிஞ்சா போதுமா, ஞான யோகத்தை தெரிஞ்சா போதுமா, பக்தி யோகம் தெரியுங்களா? அப்பதானே முக்தி கிடைக்க முடியும். 4வது அத்தியாயத்துல அந்த புத்தியோட கொடுக்கிறார். 5வது அத்தியாயத்துல பக்தியை கலந்து பக்தியும் புத்தியும் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமான அத்தியாயம் இந்த 6 அத்தியாயம். அஷ்டாங்க யோகத்துல 6வது அத்தியாயத்துல கொடுக்கிறார். இந்த கர்ம யோகத்துல 3 அத்தியாயம், இந்த 6 அத்தியாயமே ரொம்ப சிறப்பான அத்தியாயம் இது. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ரொம்ப விரிவா பார்க்கலாம். நம்முடைய செயல் என்ன, நம்ம செயலோட யோகம் என்ன அப்படின்றத இந்த அத்தியாயம் நம்ம விளக்குறார். சரி, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துகே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. இது நம்மளுடைய பகவான், நம்முடைய விக்கிரகம். இது கோயிலோட விக்கிரகம். இது பெங்களூர்ல இருந்த கோவில் இப்போ உலாயில போயிருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த கோவில். டைம் கிடைச்சுன்னா அந்த கோயிலை தரிசனிங்க பகவானே. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அத்தியாயத்தை நம்ம போன அத்தியாயத்தோட சுருக்கத்தை சின்ன சுருக்கத்தை பார்ப்போம். அர்ஜுனோட அர்ச்சனைக்கு பகவான் கிருஷ்ணனோட தீர்வு கொடுக்கிறார். ஏன்னா பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழறது தப்பு இல்லை, பட் எப்படி இருக்கணும்ன்றத பற்றற்ற தன்மையா நம்ம வாழணுன்றத போன அத்தியாயத்துல விளக்கி கொடுத்தார். அது இரக்கத்தை பத்தி சொல்லும் போது பாத்தீங்கன்னா 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் கொடுக்குறாரு. ஏன்னா 7வது பதத்துல தான் பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார் அர்ஜுனன். 10வதுல இருந்து விளக்கம் கொடுக்குறார். 11 30 வந்ததுன்னா நான் உடல் அல்ல அப்படின்றது ஆத்ம தத்துவத்தை பகவான் ரொம்ப அழகா அற்புதமா கொடுக்குறார். இன்பன்மை பத்தி 31ல இருந்து 37வது பதம் சொர்க்கம் அல்லது ராஜ்யம், உன்னுடைய கடமையை மட்டும் செய்யறதுதான் நம்ம உரிமை இருக்கே தவிர அதுல உள்ள அதுல உள்ள பிரதிபலன், அதாவது எதிர்பார்ப்பு இருக்கவே கூடாது இல்லைங்களா? அதே பக்தி யோகத்தில் நீ பண்ணும்போது பாத்தீங்கன்னா பகவானோட உணர்வோட அகர்ம பணியில் நீ செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு ஒண்ணு சொர்க்கம் கிடைக்கும், இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்கும். ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. இன்பத்தை பத்தி நீ கவலையப்படாத என்றார்.
யாரை பத்தி நீ கவலைப்படாத, கஷ்டப்படாத அப்படின்ற. பாவ செயலை சொல்றாரு 33ல இருந்து, அதாவது 38ன்னு சொல்றாரு, 53ன்னு சொல்றாரு. பக்தி செயல்பாடு பாவமே இல்லை அப்படின்றார். பக்தியோட பகவான் கிட்ட நாம எந்த இது பண்ணாலும் சரி, அந்த பாவத்தை பகவான் ஏத்துக்கிறாரு. ஒண்ணு இல்ல. நம்ம பிரசாதம் சாப்பிடுறோம். பகவானுடைய பிரசாதம், மகா பிரசாதம் சாப்பிடுறோம். இப்ப பிரசாதம் சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா, நம்ம காய்கறி தான் சாப்பிடுறோம். நம்ம மத்தபடி நான்வெஜ் எல்லாம் சாப்பிடல. நான் காய்கறி தான் அந்த காய்கறி சாப்பிடுறது நமக்கு பாவம் தான். இது வேதம் சொல்லுது. காய்கறி சாப்பிட்டாவே பாவம் சொல்லுது. அந்த பாவத்த நாம பகவானுகிட்ட அந்த அந்த காய்கறி நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா, அந்த அந்த பாவத்தை பகவான் ஏத்துக்கிறேன்றாரு. அப்ப நாம எதெல்லாம் சாப்பிடுறோமோ, எதெல்லாம் உண்றோமோ, எதெல்லாம் செயல்படுறோமோ, எதெல்லாம் உருவாக்குறோமோ எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். பகவான் அந்த பாவத்தை எடுத்துக்கிறேன்றாரு. நான் உனக்கு பிரசாதமா தரேன். அந்த செயல்படுன்றார். ஹரே கிருஷ்ணா. சரி, அப்போ அந்த பக்தியோட செயல்பாடு பாவமே இல்லைன்றார். குடும்ப பாரம்பரியம் 46, 45, 46. அதே மாதிரி இந்த அத்தியாயத்துல 24வது பதத்துல நம்ம பார்க்க போறோம். வர்ணாச தர்மத்தை தடுக்க முன்மாதிரியாக இருங்கள். வர்ணாச தர்மம் நமக்கு எல்லாருக்கும் தேவைதான் அது. அது எப்படி? நாம செயலால தான் வர்ணாச தர்மத்தை இருக்கு. ஆனா அதுக்காக இது என்னுடைய ஜாதி, இது என்னுடைய ஜாதி, என்னுடைய மதம் அப்படின்னு நம்ம யாருமே நாம குற்றம் சொல்லக்கூடாது. அது சொன்னாவே அபராதம் சொல்லப்படுது வருடப்பநாட்கள். யாருமே வர்ணத்தை வச்சு நாம எடை போடக்கூடாது. இவன் இந்த வர்ணம், அவன் அந்த வர்ணம், அவன் அந்த வர்ணம் சொல்லவே கூடாது. அது அவனுடைய செயல், அவன் கர்மா, அது அவனுடைய செயல் அப்படிதான் சொல்லுது. அதுதான் சொல்றாரு. வர்ணாச சக்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கன்னு சொல்றாரு. சரி, இருமனம் 41வது பதம். உறுதியோடு ஆண்டவருக்கு சேவை செய்யுங்க. பகவானுக்கு ஒரு நிலையோட நாம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அந்த முடிவோட நாம போனோம். அதுல டபுள் மைண்ட்ல இருந்தாவே நாம எந்த ஒரு காரியமே நம்ம செய்ய முடியாது. தடுங்களா தான் வரும். அது ரொம்ப அழகா அற்புதமா நேத்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு கர்மயோகத்தை பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தோட சுருக்கம் பார்ப்போம். துரத்தல் அல்லது செயல். ரொம்ப அழகான இடம் இது. இந்த பதம் வந்து 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும் ஏகபதம். அதாவது பாத்தீங்கன்னா துரத்தல்னா என்ன அப்படின்னு சொல்ல போறாரு. எல்லாரும் நினைப்போம் துறவர்னா என்ன பண்ணுவோம், எல்லாம் வனவாசம் போறோம், சன்னியாசியாவது தான் துறவன். அது உண்மையான துறவே கிடையாது. ஆனா அதுவும் முத்திக்கான செயல் தான். ஆனா குடும்பத்தோட, சமுதாயத்தோட இருந்து நாம நமக்கு தேவையான இயற்கையை நாம எடுத்துக்கிட்டு நாம பற்றற்ற தன்மையா இருக்கம்பா, அதுதான்டா உண்மையான தத்துவம். அதுதான் உண்மையான துறவுன்ற. ரொம்ப அற்புதமா இருக்கும் இந்த அத்தியாயம். அது இந்த ஸ்லோகம் ரொம்ப நல்லா இருக்கும். நிஷ்காம கர்ம யுகத்தில் ஞான யுகத்திலும் எப்படி பக்தி கொடுக்கணும்ன்றதையும் ரொம்ப அழகா கொடுக்கிறார். 3ல இருந்து 9வது பதம் வரைக்கும். 10ல இருந்து 16 பாருங்க. கர்மகாண்டத்துல கர்ம யோகத்துல எப்படி செயல்படணுன்றார். நாம எல்லாமே கர்மிகள் தான். நம்ம யாருமே வந்து கர்ம யோகி கிடையாது. கர்மி தான் நம்ம எல்லாருமே. அது ஒத்துக்கணும். ஒத்துக்காம நான் இல்லைங்க, நான் வேதம் படிக்கிறேன், நான் ஸ்லோகம் படிக்கிறேன், நிறைய விஷயம் உபநேசங்கள் எல்லாம் பண்றேன் அப்படின்னா நீயும் கர்ம யோகி தான். ஏன்னா எதுக்காக கொடுக்குற? வேதம் எதுக்கு படிக்கிற? நான் முத்தி கிடைக்கணும். அதுவும் கருமி தான். கருமியோட செயல்பாடு தான் அது. முத்திக்காக எவன் செயல்படுறானோ அது கருமி தான் சொல்லப்படுது வேதம். எனக்கு முத்தியே வேணாம், எதுவும் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், நீ அதுல பாதாளத்தை வச்சுக்கோ, எங்க வேணா எனக்கு படைச்சுக்க பகவானே. ஆனா எனக்கு உன்னோட அரிநாமத்தை சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான் பிரேம பக்தி. அதுதான் அனநேய பக்தி. நான் உன்னோட லோகத்துக்கு வரணும், உன்னை நான் பார்க்கணும், என்ன உன்னை கூடவே ஒட்டின்னு இருக்கணும்னு நினைக்கிறவன் அது கர்ம யோகி. கர்ம யோகி ஆக முடியாது. கர்மி தான் அவன். சோ அதை பத்தி இப்ப சொல்றாரு இல்ல கர்ம காண்டத்துல கர்ம யோகியா எப்படி செயல்படணும் அப்படின்றதையும் இதுல சொல்லி கொடுக்குறார். 10ல இருந்து 16 எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள்ன்ற. நாம எப்படி இருக்கணும்ன்றதை நாம தான் தீர்மானிக்கிறோம். மத்தவங்க தீர்மானிக்க கூடாது. சமுதாயம் தீர்மானிக்கூடாது. நம்ம வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் நாமள தீர்மானிக்கிறோமே தவிர சமுதாயமோ, லாண்ட் ஆர்டரோ, கவர்மெண்ட் ஆர்டரோ, எந்த ஒரு ஆர்டரோ, நம்ம பாரம்பரியமோ, நம்ம சமுதாயமோ, நம்மளுடைய பிராமண குவாலிட்டியோ, சத்திரியம் குவாலிட்டியோ அதுல நம்ம தீர்மானிக்காது. வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அதை சாரம்சத்தை வாங்கி அந்த ஜூஸை எடுத்துக்கிட்டு நாம எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம குடும்பத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும், நம்ம ஊருக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும், உலகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும் நாம. ஆனா மத்தவங்களை பத்தி நாம குறை சொல்லக்கூடாது, இது பண்ணக்கூடாது. ரொம்ப அழகா சொல்றாரு. எடுத்துக்காட்டு வழி நடத்துங்கன்ற. மிகப்பெரிய எதிரி யாரு பாத்தீங்கன்னா 36ல இருந்து 43வது பதம். ரொம்ப அற்புதமா இருக்கும். மிகப்பெரிய எதிரி யாரு? நம்முடைய பற்றுதான், நம்முடைய மோகம் தான், நம்முடைய காமம் தான், நம்மளுடைய கோபம் தான். இதுதான் நம்மளுடைய எதிரி. ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப முக்கியமான சாராம்சத்துல வந்துருவோம். நம்ம ஆச்சாரிகள் ரொம்ப அழகாக இந்த படத்தை நமக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா. இது புலன்கள் இருக்கு. காது, கண்ணு, மூக்கு, கை, வாய். இது 5மே வந்து புலன். இதெல்லாம் ரொம்ப ஈஸியா நம்மள வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல கொண்டு போய் விட்டுரும். இந்த கண்ணும் சரி, காது சரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். நம்ம டிவியில் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். டெலிவிஷன் ஆன் பண்ணாவே ஏகப்பட்ட விஷயங்கள் வரும் அதுல. சோ அதுல நம்ம என்ன பாக்குறோம்? மொபைல்லையும் பாக்குறோம், இதெல்லாம் பாக்குறோம். இது எது நல்லது எது கெட்டது நம்ம டிவில தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. நம்மளுடைய செயல்பாடு எப்படி நம்ம பாக்குறோம், அதை பார்த்த உடனே நம்ம நினைக்கிறோம், இது பாக்குறோம், இது கெட்டதா இருக்கு, அது தள்ளி விட்டுறோம். வேற ஒண்ணு பாக்குறோம், அது தள்ளி விட்டுறோம். இது நல்லா இருக்கு, இதை பாக்குறோம் அப்படின்னு. ஆனா நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாது, நம்ம புத்திக்கு தெரியாது, நம்ம மனதுக்கு தெரியாது. ஆனா நாம நினைச்சுட்டு இருக்கோம், நாம தான் தீர்மானிக்கிறோம். நாம தீர்மானிக்கவே முடியாது. நாம எது ஒரு நல்ல பாக்குறோமோ அதுல நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்தாப்புல இருக்கும்.
அப்ப நல்லது கெட்ட தகுந்தா அப்படின்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா வீழ்ச்சி தான் அடையும். அது பௌதீகம். அதை விட்டுட்டு பகவானுடைய வேத புக்கை படிக்குங்க. வேத புக்கு வேதத்தோட வேற எதுவுமே நமக்கு இதே இல்லை. மொபைல பாக்குறான், ஒரு கால் வந்தா பேசலாம் கொள்ளலாம். அதுதான் நம்ம இன்னைக்குள்ள இது. அது ஏன்னா கண்ணால பாக்குற விஷயங்கள் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா உள்வாங்கும் உள்ள அது பௌதிகம். இந்த புலன்கள் வந்து அவ்வளவு சீக்கிரமா உள்வாங்கிக்கும். ஆனா அதே சீக்கிரமா வந்து எந்த பிரச்சனைகள் வரும்போது அந்த அந்த வெளியே நம்மளை காட்டும். அதே மாதிரி மூக்கம் அப்படிதான், காது அப்படிதான், கை அப்படிதான், வாய் சீக்கிரமா நம்மள வந்து அந்த பௌதிகத்துல கொண்டு போய் விட்டுரும். ஆனா இதை கண்ட்ரோல் பண்றது மனம். கடிவாளம் என்ற அந்த கயிறு தான் வந்து மனமா இருக்கு. இந்த 5 புலங்களையும் மனம். மனதை கண்ட்ரோல் பண்றது இந்த நுண்ணறிவு. அந்த நுண்ணறிவுன்றது நம்மளுடைய ஞானம். சோ அந்த ஞானம் எப்படி கிடைக்கும்? வேதங்கள் மூலியமா தான் கிடைக்கும். அகர்ம பணியில இல்லைங்களா? பகவான் கொடுக்கிற வேதங்கள் மூலியமா தான் நமக்கு கிடைக்கும். பகவானுடைய வைபவத்துல கிடைக்கும். பகவானுடைய விஸ்வரூபத்துல கிடைக்கும். சோ அவருடைய கருணையில தான் இந்த புத்தி யோகத்துல நம்ம சிறப்பா செய்யணும். புத்தி செயல்பட்டா மனம் செயல்படும். மனம் செயல்பட்டா இந்த 5 புலன்கள் செயல்படும். அப்பதான் இந்த ஆத்மா, நான் என்ற ஆத்மா வந்து அழகா டிராவல் ஆகும். எங்க போகும்? பகவானுடைய லோகத்துக்கு போகும். இப்ப நாம எல்லாம் பேசிக் லெவல்ல தான் இருக்கோம். இந்த பேசிக் லெவல்ல படிக்கும் போது நாம வந்து பகவானுகிட்ட பிரேம பக்தியை கொடுக்கறதுக்கு நாம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அந்த புலன்களை கண்ட்ரோல் பண்ணும், மனதை கண்ட்ரோல் பண்ணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணும். அப்பதான் நம்ம ஒழுங்கா இந்த வண்டியில நம்ம டிராவல் ஆக முடியும். இப்ப கண்ணு ஒரு பக்கம், மூக்கு ஒரு பக்கம், காது ஒரு பக்கம் போச்சுன்னா அந்த குதிரை எப்படி போகும் இல்லைங்களா? அப்போ அந்த வண்டி கீழே சரிதான் செய்யும். அப்ப நாம இந்த வண்டியை ஒழுங்கா டிராவல்ல கொண்டு போனோம்னா ஐப்புலங்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், மனதை கண்ட்ரோல் பண்ணணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும். பண்ணோம்னா இந்த ஆத்மா ஜீவாத்மா ரொம்ப அழகா சேஃபா போய் எங்க போய் சேரணும் அங்க போய் பகவான் லோகத்துக்கு போயிடும். பகவான் லோகம் சொல்றதோட அது நம்மளுடைய லோகம். நாம வந்த இடம் அது. நம்ம வந்து எங்க வந்தோம்? நாம எல்லாம் இப்ப அழகா ஜாலியா டூர் வந்திருக்கோம். சிம்லா, ஊட்டி அந்த மாதிரி டூர் வந்துருவோம். இங்க இந்த டூரை முடிச்சுட்டு நம்ம எங்க போனோம்? நம்ம சொந்த வீட்டுக்கு போனோம். அதை விட்டு நம்ம திரும்ப இங்கே வரணும்னு நினைக்கிறவன் அறியாமை. அதுதான் மாய. ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்காங்க இந்த அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓம் கிருஷ்ணா. பரமாத்மனே நமः. अथ तृतीयोऽध्यायः कर्मयोगः. अर्जुन उवाच ध्यायसि चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 2 ஸ்லோகம் படிச்சீங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ ஒண்ணு இல்ல. இப்போ இந்த அத்தியாயத்துல 1ல இருந்து 2வது பதம், இந்த 2 பதமே பாருங்க. அர்ஜுனன் என்ன சொல்றாரு பாருங்க. ஃபர்ஸ்ட் பதத்துல பாருங்க. அர்ஜுனன் கூறினார், ஜனார்தனே, கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ரொம்ப அற்புதமா கேட்கிறான் பாருங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே. ஏன்னா நேத்திக்கு வந்து சொன்ன இதுல வந்து 2வது அத்தியாயத்துல பகவான் வந்து ரொம்ப அழகா நமக்கு கொடுக்குறாரு விளக்கம். சாங்கி தத்துவத்தை ரொம்ப தெளிவா கொடுக்குறாரு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை ரொம்ப விளக்கமா கொடுக்குறாரு. ஆனா இதுல கேள்வி கேட்கறதுல வந்து அர்ஜுன் எவ்வளவு அழகா கேட்கிறாரு பாருங்க. ஏன்னா நமக்கு வர வேண்டிய கேள்வி அது. நமக்கு வர வேண்டிய கேள்வி அர்ஜுன் பகவான் கிட்ட ரொம்ப அழகா கேட்கிறாரு. அதெல்லாம் அதெல்லாம் உணர்த்தணும். நமக்கு நம்ம அதை வந்து உள்வாங்கணும். பலநோக்கு செயல்களை அதாவது பலநோக்கு செயல்களை செயல்களை விட புத்தி சிறந்ததுன்றீங்க. அப்போ புத்தினா அப்ப எதுக்கு இந்த கோரமான போர்ல என்ன போர்ல சண்டை செய்யறதுக்கு என்ன பலவந்தமாக ஈடுபடுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிற கேள்வி கரெக்ட் தானே இல்லைங்களா? போர் பண்றப்போ ஒருத்தனை கொல்றது வந்து அது பாவம் தானே அப்படின்னு அர்ஜுன் கேட்கிறான். அப்ப பலநோக்கு செயல்கள் சிறந்த விட புத்தி சிறந்தது என்றால் அப்ப எதுக்கு என்ன போர்ல கலப்பணும்? இவர் முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல கேட்கிறார். சரி, 2வது பாதத்துல பாருங்க என்ன சொல்ற பாருங்க. 2 வழிகளும் ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையான எது என்பதை முடிவாக கூறுவாயா? ஒரு நிமிஷம் மாத்தாஜி. புத்தி தான் சிறந்ததுன்னு சொல்றீங்க. அப்ப எதுக்கு என்ன போர் பண்ண வைக்கிறீங்கன்றீங்க? ஏன்னா இதனால 2மே எனக்கு குழப்பமா அடைக்குது. எனக்கு மிகவும் தன்மை எது என்பதை நீ முடிவாக கூறுவாயாக இந்த இடத்துல கேட்கிறேன். இப்ப நமக்கு உள்ள வருவோம். இப்ப நாம வந்து இடத்துல நாம என்ன புரிதல் பாருங்க. இப்ப புத்தியோகம் மட்டும் இருந்தா சிறந்ததா? புத்தியோகம் இருந்தா சிறந்தா? புத்தியோகம்னா ஞான யோகம். ஞான யோகத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம நிறைய வேதங்கள் படிப்போம், நிறைய சாராம்சம் புரிஞ்சுது. அது மூலியமா நாம கர்ம யோகியா செயல்படுறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
சரி, ஓகே. இதுல இருந்தா அது இருந்தா போதுமா? நம்முடைய செயல் எப்படி இருக்கணும்? படிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் போதுமா? இல்லைங்களா? நம்ம செயல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம செயல் மூலியமா தான் நம்மள வந்து தீர்மானிக்க முடியும். படிச்சுக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வேதம் படிப்பாங்க, உபநேசம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீ செயல்ல வரியா? அதான் இம்பார்ட்டன்ட். அவன் அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு விளக்கமா நாம இந்த பதத்துல பார்ப்போம். 6வது பாட்டுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 6வது பாட்டு. ஹரே கிருஷ்ண. கேஷவ் படிக்கிறியாப்பா? கேஷவ் Yes, Mataji. कर्मेन्द्रियाणि संयम्य येयास्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः स उच्यते. ஹரே கிருஷ்ணா பிரபு. அழகா படிச்சீங்க. புலன்கள் செயலை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன் இன்ப பொருட்களை மனதை அலைவாய விடுபவன் தன்னை துட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதனை என்று அழைக்கப்படுகிறான். வித்தியாசாரனாவே போலி மனிதன் இல்லைங்களா? இப்போ அவன் அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு துறவு பத்தி ரொம்ப அழகா விளக்கமா கேட்கிறாரு. அது இப்ப இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் பாருங்க. அந்த 1, 2, 3ல 4, 5ல விளக்கம் பாருங்க. துறவுன்னு சொல்லப்படுது உண்மையான துறவு என்ன, கற்பனை என்ன, உண்மையும் பொய்யும் என்ன, பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன, இந்த 4 சாராம்சத்துல இந்த துறவை பத்தி ரொம்ப அழகா நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்குறாரு. இப்ப துறவுனா நாம என்ன நினைப்போம்? நீங்களே சொல்லுங்களேன். ஒரு கேள்வி நான் உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். துறவுனா நாம என்னன்னு சொல்லுவோம்? ஹரே கிருஷ்ணா. டைம் இல்ல, டக் டக்குன்னு சொல்லலாம். பிரபுஜி, நம்மளுடைய பௌதீக வாழ்வை எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து கிருஷ்ணருக்காகவே சேவை செய்வது. சேவை செய்யுது. ஹரிபோல் ஹரிபோல் பிரபு. நம்ம பௌதிக வாழ்க்கையை அது கரெக்டா சொல்றாரு பிரபுஜி. அதாவது பௌதிக வாழ்க்கை தான். ஆனா நாம வாழ்க்கையை விடக்கூடாது. பௌதிக வாழ்க்கையை விடணும். ஆன்மீக வாழ்க்கையை நம்ம வாழணும். அதே மாதிரி சமுதாயத்தோட இருக்கணும், குடும்பத்தோட இருக்கணும். இது இருந்து பற்றற்ற தன்மையா பௌதிக தன்மையை விட்டுட்டு நாமோ குடும்பத்தோட ஆன்மீகத்துல அழகா ஈடுபாடு பண்ணலாம். அதை நாம உள்வாங்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். அப்போ துறவு என்றால் என்ன அப்படின்றத பௌதிக தன்மையை நாம விடணும். முக்கியமா அது இல்லைங்களா? அது மாய. இந்த உடலேன்றது மாய. அப்ப அந்த மாயை நம்ம விடணும்னா அப்போ ஆன்மீக தன்மையோட பகவானை மையப்படுத்தி நாம செயல்படணும். உண்மையான துறவுன்னு சொல்லப்போனா உடைமை உடல் வந்து விடுபட்டு இருந்தல். உடைமை என்னுடைய பொருள், என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய சமுதாயம் சொல்லிட்டு அந்த உரிமை உடல் வந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். இதுதான் உண்மையான துறவு. ஆனா சமுதாயத்துல நாம இருக்கிறோம், குடும்பத்தோட நாம இருக்கிறோம். ஆனா பற்றற்ற தன்மையா இருக்கணும். அது ரொம்ப அது படிக்க படிக்க நாம என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நீங்க உள்வாங்கி நீங்க செயல்பட ஆரம்பிச்சாதான் உங்களுக்கு அந்த இது புரியணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படிங்க குடும்பத்துல இருந்துட்டு எப்படிங்க நம்ம பற்றற்ற தன்மையா இருக்க முடியும்? முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏன்னா ஒரு அப்பா அம்மா இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார், நம்ம இதயத்திலையும் பரமாத்மா இருக்கிறார். அந்தந்த ஆத்மாக்களுக்கு எப்படி வழி நடத்தணுன்றது அந்தந்த கர்மத்துக்கு மூலியமாக என்ன கர்மா பண்ணாங்களோ அந்த கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்வியல் இருக்கு. அதை விட்டு நாம போய் நம்ம வாழ்வியல திணிப்பு முடியுமா? நீ ஒழுங்காயிரு, ஒழுக்கமா இருன்றதுதான் நம்ம அது. அப்போ அந்த உரிமை உணர்வுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். நான் என்று அகந்து இருக்கக்கூடாது. அது இல்லாம இருந்தாதான் நம்ம பற்றற்ற தன்மையா இருக்க முடியும். அதே போல அனுபவிக்கும் இயற்கையிலிருந்து விடுபட்டு இருந்தல். இந்த இயற்கை, இந்த பிரகிருதி காற்றை நம்ம எவ்வளவு எடுக்க முடியும்? ஒரு லிமிட் மேலதான் எடுக்க முடியும் இல்லைங்களா? நமக்கு என்ன தேவையோ அந்த காத்தா நம்ம இதயத்துக்கு எடுத்துக்க முடியும். அதிகமா எடுத்தா என்ன ஆகும்? மூச்சு திணறல் தான் வரும். காத்து இல்லாம போச்சுன்னா கூட பிரச்சனை தான் இல்லைங்களா? அப்ப இயற்கையை நமக்கு என்ன தேவையோ அதான் எடுத்துக்கணும். அதே மாதிரி பணம் பொருளும் அப்படிதான். பணம்ன்றது எல்லா சமுதாயத்திட்டும் எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கணும். பணம்ன்றது ஒரு ஆள் கிட்ட இருந்ததுன்னா கொள்ளடிக்கிறான், பாவம் பண்றான். அவன் சேர்த்து வைக்கிறனாவே பாவம் தான். அது நாளைக்கு வேணும்னு சேர்த்து வைக்கிறான் பாருங்க, அதுவும் பாவம் தான் சொல்லுது வேதம். ஆனாலும் இப்ப இருக்கிற கலிகாலத்துல நம்ம அது மாதிரி இருக்க முடியாது இல்லைங்களா? நமக்கு தேவையானதை மட்டும் எடுக்கிறோம். அதிகமாக எடுக்கும் போது அது பாவமா தான் செயல்படுது. நமக்கு என்ன போதுமோன்றது போதும் அப்படின்னு வந்தாவே சத்துவ குணம். அதிகமா தேவைப்படுது நம்ம ரஜோ குணம். பேராசையும் வந்துச்சுன்னு வச்சுங்களா, ரொம்ப பேராசை வந்துன்னா தமோ குணத்தை கொண்டு போய் விடுறோம், தண்டால குணத்துல போய் கொண்டு போகும் இல்லைங்களா? அப்ப நாம என்ன அனுபவிக்கும் இயற்கையில இருந்து விடுபட்டு இருக்கணும். இதுதான். ஆனா செயல்களை நிறுத்தவே கூடாது. நம்முடைய செயல் செய்து கொண்டேதான் இருக்கணும். சமுதாயத்தோட இருக்கணும், அப்பா அம்மா கூட இருக்கணும், குடும்பத்தோட இருக்கணும். ஆனா பற்றற்ற தன்மையா இருக்கணும். அந்த செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்முடைய பகவத்கீதை நம்ம அழகா சொல்லுது. அதுவே இன்னொன்னு பாருங்க, கற்பனை பாருங்க. ஆன்மீக வாழ்க்கை என்ற குடும்பத்தை விட்டு செல்வது. இப்ப நிறைய பேர் நினைக்கிறாங்க குடும்பத்தை விட்டு ஓடி போயிடணும், காட்டுக்கு போயிடணும், போய் கோயில்ல போய் உட்காந்துக்கணும். அது உண்மையான துறவு இல்ல. அது உண்மையான துறவை விட சமுதாயத்தோட இருந்து, குடும்பத்தோட இருந்து, அப்பா அம்மா கூட இருந்து, மனைவி மக்களோட இருந்து அவன் பற்றற்ற தன்மையா இருக்கான் பாரு, அதுதான் உண்மையான துறவு. அவன் தான் முக்தி கிடைக்கின்றாரு.
ரொம்ப அற்புதமா சொல்றாரு. நான் போய் காட்டுல போய் உட்காந்துக்கிறேன்னா உன் அப்பா அம்மா விட்டுடுவே, சமுதாயத்தை விட்டுடுவே, எதுவுமே தேவையில்ல, போய் காட்டுல உட்காந்தா போட்டா போதுமா? பகவான் கொடுத்துருவாரா? டேய் நீ வாழ்க்கை வாழறதுக்கு குடும்பத்தோட இருந்து சமுதாயத்தோட இருந்து ஒன்றி வாழ்தான். 1000த்துல 1 லட்சத்துல ஒரு ஆள் தான் அந்த மாதிரி போக முடியும். குடும்பத்துல எல்லாம் போயிட்டாங்கன்னா எப்படி சமுதாயம் மேன்மை அடைய முடியும்? நான் எதுக்கு உன்னை படைச்சேன் இல்லைங்களா? அப்போ ஆன்மீக தன்மையோட நாம் இருக்கணும், பகவானோட இருக்கணும், அதே மாதிரி குடும்பத்தோட இருக்கணும். அதுதான் உண்மையான துறவுன்றார். ஹரே கிருஷ்ணா. அப்போ நேர்மையை ஒரு நிமிஷம் இருங்க. உண்மையும் பொய்யும் பாருங்க, அதோட விளக்கம் பாருங்க. ஆன்மீக முன்னேற்றம் எண்ணங்களின் தூய்மை, அதாவது தூய்மையில் தான் இருக்கிறது. ஆன்மீக முன்னேற்றம்ன்றது நம்மளுடைய எப்படி நம்ம தூய்மையா எடுக்கிறோம் அப்படின்னு தான். அப்ப அகர்ம பணியில நம்ம செஞ்சாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தூய்மை அடைய முடியும். விகர்ம பணியில போகும்போது எப்படி இருக்கும் பாருங்க. விகர்மன்னும் போது வேதத்துக்கு நேர்மாறி, சாஸ்திரத்துக்கு நேர்மாறியே நம்ம செயல்படுவோம். அஞ்சனா வந்து இப்ப நம்ம ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம இந்தந்த பூஜை பண்ணுங்க, இந்தந்த டைம்ல இது பண்ணுங்க, இதை பண்ணுங்க, முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி முடியலையா, வேதங்கள் மூலம் என்ன சொல்லப்படுறாங்க அது மூலியமா நம்ம ஃபாலோ. பொய்யான ஆன்மீகம் சமுதாயத்துக்கு என்னைக்குமே தொந்தரவு தான். பொய்யான ஆன்மீகம் என்னைக்குமே தொந்தரவு. நான் கண்டி மாலை போட்டிருக்கேன், திலகம் விட்டுருக்கேன், சிகா விட்டுருக்கேன், நான் சாஸ்திரபகா நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வேற மாதிரி போனீங்கன்னா, சமுதாயத்தோடு இல்லாம வேற மாதிரி நீ செயல்பட்டீங்கன்னா அது பொய்யான வழக்கு. அது ஒரு விளக்கம் பாருங்க, இந்த 6வது அத்தியாயத்துல கொடுக்குறாங்க பாருங்க. இந்த படத்துல பாக்குறீங்களே, இவர் ஒரு ஜட பரதர். இவர் ஒரு நாட்டுக்கு ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறார், சத்திரியன். இவர் என்ன பண்றாரு, சத்திரியனோட என்ன சொல்லப்படுவாங்க, 50 வயசுக்கான கண்டிப்பா வனவாசம் வந்தே ஆகணும் ஒரு சத்திரியன். ஒரு பிராமணனும் அப்படிதான், வைஷ்யனும் அப்படிதான், சூத்திரன் மட்டும் கிடையாது. அதை பத்தி இந்த அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம், வர்ணாச தர்மத்தின் மூலியமா. அப்போ ஒரு சத்திரியனா இருக்க 40 வயசு, 48 வயசு வந்த பிறகு அவன் எங்க வரணும், வனவாசம் வரணும். வனவாசம் வந்துட்டார். அவரோட மக்கள் கிட்ட அந்த நாட்டை ஒப்படைச்சிட்டார். தன்னுடைய அடுத்தது யாரும் சொல்லிட்டு தீர்மானிச்சு அவங்க கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு வனவாசம் வர்றாரு. வனவாசம் வந்த இடத்துல பகவானுக்கு பக்தி கொடுக்காம ஒரு மானு மேல பற்றாயிட்டார். ஏன் அந்த மானு மேல பற்றாருன்னா, அந்த ஒரு மானு வந்து ஒரு குட்டி போடுற சைஸ் டைம்ல இருக்கிற மானு வந்து ஒரு நீரோட்டம், தண்ணி போயின்னு இருக்கு, ரொம்ப ஃபாஸ்டா போயின்னு இருக்கு, ஒரு நதி வர ஓரமா. அப்போ அந்த மானை பாக்குறாரு, தாய் மானை. இந்த ஜட பார்த்துட்டு அங்கிருந்து உட்காந்து பாக்குறாரு. பார்த்த உடனே அது தண்ணி குடிக்க போயிட்டு அந்த மான், தாய் மான் தண்ணி குடிச்சிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு பெரிய விலங்கு ஒண்ணு கர்ஜிக்குது, சத்தம் கொடுக்குதுன்னா அந்த பயத்துல அந்த மான் என்ன பண்ணுச்சு, எகிரி குதிச்சிருக்கு. எகிரி குதிக்கும் போது குட்டி வந்து அப்ப அந்த டைம்ல டக்குனு குட்டி வந்து தரையில விழுந்துடுச்சு. தாய்மான் வந்து தண்ணியில விழுந்துடுச்சு. தாய்மான் அந்த ஆத்தோட அடிச்சு போயிடுச்சு. தாய்மான் குட்டி மட்டும் கரையில விழுந்து கிடக்கு. அது அப்பதான் குட்டி பிறந்திருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், அது ஒண்ணுமே தெரியல, அதுக்கு மேல எல்லாம் ஒரு மாதிரியா இருக்காது. ஆனா ஜடபரதர் பாக்குறாரு, சரி அந்த தாய்மான் தண்ணியில போயிடுச்சு, இது வேற குட்டி வேற தண்ணியில கிடக்க, கரையில கிடக்க, அதை சுத்தப்படுத்தலாம், அவரே சுத்தப்படுத்துறாரு. நல்ல பணிதான், இல்ல நல்ல பணிதான், அதோட விட்டுருந்தா பரவாயில்ல. அவர் என்ன பண்றார், அது கூட நல்ல பற்றாயிறார். ஏன்னா அவருடைய அர்ஜுன மாதிரிதான் அந்த மனநிலை. பாவம் பாக்குறாரு, ஐயோ பாவமாச்சே, இது மாதிரி இருக்கே, யாராவது பெரிய விலங்கெல்லாம் வந்து அடிச்சிட போகுது, ஒண்ணும் தெரியாது, குழந்தை மாதிரி தானே அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அது என்ன பண்ணுது, இதுதான் நம்ம தாய் நினைச்சுக்கிட்டு அது கையை காலெல்லாம் நக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் சுற்றி வந்துருக்காரு, அது மேல மோகமாயிடுச்சு. அவருக்கு பற்றாய் போய் மோகமாயி போய் கடைசியில அதுவே அவர் பராமரிச்சுட்டு இருக்காரு. கடைசியில அவர் இறக்கும் தருவாயில கூட மானையே நினைச்சுதான் இறந்தனால்தான் அடுத்த பெரிய மானாவை போறாரு. அவருடைய கதை நாம ஸ்ரீமத் பாகவத்துல உண்டு, நம்ம பின்னாடி படிக்கலாம் அவரை பத்தி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது என்ன செயல் பாத்தீங்கன்னா, இதுதான் மித்யாசாரம்னு சொல்லப்படுது. அதாவது போலி மனிதன். நீ எந்த செயலுக்காக வந்த, எந்த குறிக்கோளுக்காக வந்த, வனவாச வாழ்க்கைக்கு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நீ கடைசியில வந்து எங்க நிக்கிற, ஒரு மானோட பற்றோட போயிட்ட. அப்ப அது மித்யாசாரா, போலி மனிதன் அப்படின்னு. இது உண்மையான துறவே கிடையாது. ஆனா அவனும் ஒரு ஞானி தான், அது பின்னாடி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 9:11 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. यज्ञात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तत् अर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्गः समाचर. हरि पठितुम्. ओके. देवान् भावयतानेन ते देवा भावयन्तु वः परस्परं भावयन्तः श्रेय परम् अवाप्स्यत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான பதம் பாருங்க, 9:11. பகவானுக்கு, விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிகலோகத்தோடு பந்தப்படுத்தப்படுகின்றன.
நம்ம என்னெல்லாம் சாப்பிடுறோமோ அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். என்னெல்லாம் உருவாக்குறோமோ அது பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். எல்லாமே கம்ப்ளீட்டா நாம செயல்படு. ஏன்னா இந்த எல்லாமே பகவானுடையது தான். காற்று பகவானுடையது, அப்பா பகவானுடையது, அம்மா பகவானுடையது, இந்த நலம் பகவானுடையது, எல்லாமே இந்த உடலே பகவானுடையதான். இந்த உடலே மகாமாயா சக்தி மூலியமா தான் இயங்குது. இது பகவானுடைய வெளிப்புற சக்தி. உள்புற சக்தி பகவானுடைய ஆத்மா, நித்தியமான ஆத்மா அது. அதுவும் பகவானுடையது. அப்ப நாமெல்லாம் யாரு? பகவானுடைய நித்திய சேவகன். அப்படி இருக்கும்போது நாம என்ன செயல்படணும்? எல்லா செயலுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். ஆனா பகவான் பாருங்க, இதையும் கொடுக்கிறார், அதையும் கொடுத்துருக்கிறார். ஆனா இன்பமா வாழு, இயற்கை அனுபவி, சமுதாயத்தோட வாழு, நல்லா வாழ்ந்துக்கோ. ஆனா பற்றற்ற தன்மையா வாழு. எல்லாமே எனக்கு ஆஃபர் பண்ணுன்ற. அதுதானே உன்னை படைச்சிருக்கன்ற. அப்ப எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவரது திருப்திக்காக செய். இவ்விதம் நீ எப்பொழுதுமே பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வா என்றார். எல்லா செயலுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடணும். எது உட்காந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கோவிந்தா, போனாலும் மாதவா, கேசவா, உன் எந்த மாதிரி வருதோ அதான் சொல்லிட்டே இருக்கலாம் பகவான். என் அப்பா பேர் என்ன இருக்கும், உன் தாய் பேர் என்ன இருக்கும், மனைவி பேர் என்ன இருக்கும், கணவர் பேர் இருக்கும், பிள்ளைகள் பேர், அண்ணன் பேரு, எந்த பேரா இருந்து போட்டோம், எந்த நாமமா இருந்து போட்டோம். ஆனா பகவான் நாமத்தை வச்சு கூப்பிடுங்க. கிருஷ்ணா உட்காரு, இங்க வந்து. அம்மா ராதியே இங்க வந்து உட்காரு. அம்மா யசோதா தாயே இங்க வந்து உட்காரு. தப்பே இல்ல, தப்பே இல்லை. அது பகவானை நாம எப்பவுமே மனதுல இருக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கடினமான செயல் தான். அதுதான் நம்ம கொஞ்சம் அது இப்ப யார் கூப்பிட்டாலும் சரி, கிருஷ்ணா, ராதே, கோவிந்தா, இப்படிதான் பேர் வச்சு கூப்பிடணும். அதே பிருந்தாவனத்துல போய் பாருங்க, ஒரு ரிக்ஷா ஓட்டுறவர், தப்பா சொல்லக்கூடாது, ரிக்ஷா ஓட்டுறவர் அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? பெல் அடிக்க மாட்டாரு. ராதே நவுந்து போங்க, கிருஷ்ணா நவுந்து போங்க, ராதே நவுந்து போங்க, கிருஷ்ணா நவுந்து, எல்லா ரிக்ஷாக்காரன் அப்படிதான் சொல்லுவாங்க அந்த ஊர்ல. ஏன்னா அது மண், அது மாதிரி வளம். அது பிருந்தாவனத்தை நீங்க காலை வச்சாவே போதும், ராதே கோவிந்தா, கனகவலி தாயரே ராதே தள்ளி போங்க, அப்படிதான் பேசுவாங்க. சோ அது ஏன்னா அந்த மாதிரி நாம வீட்லயும் நடந்துக்கணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப எல்லா வார்த்தையும் நம்ம வார்த்தையில வர வார்த்தைகள் எல்லாமே பகவானை மையப்பட்டு வரும். ஏன்னா அதுக்காக தான் நம்மள எல்லாமே படைச்சிருக்கிறார். ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார் துரியோதனுக்கு. இப்ப 11வது பதம் பாருங்க, யாகங்கள் மகிழ்ச்சியடும் தேவர்கள் உங்களை மகிழ்விப்பார் அப்படின்றார். ஏன்னா தேவர்களும் பாத்தீங்கன்னா எல்லாமே கட்டுண்ட ஆத்மா, நாமளும் கட்டுண்ட ஆத்மா தான், தேவர்களும் கட்டுண்ட ஆத்மா தான். எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். ஆனா அவங்க சீக்கிரமா நம்ம தேவர்கள் வழிபாடு பண்ணா நம்ம சீக்கிரமா பிரதிபலன் கிடைக்கும், உடனே கிடைக்கும். மனித தேவர்கள் இடையில இத்தகைய ஒத்துழைப்புனா அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலான்றாரு. தப்பு இல்லை. ஆனா அவங்கள வழிபட்டா அவங்க லோகத்துக்கு மட்டும் நம்ம போக முடியும், பகவான் லோகத்துக்கு போக முடியாது. இல்லைங்களா? சரி, அதை பத்தி இன்னும் விரிவா நாம இன்னும் வர வர அத்தியாயத்துல விரிவா நம்ம படிக்கலாம். இப்ப சொன்னாலும் அது ஓரளவுக்கு நம்ம புரியும், பின்னாடி படிப்போம் அதை பத்தி. இது ஒரு யாக சக்கரம். இப்ப யாக சக்கரம் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, நேற்று நாம என்ன படிச்சோம்? ஒரு வர்ணாச தர்மத்தை பத்தி படிச்சோம். வர்ணாச தர்மத்தை வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான, இதை முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு. சம்பிரதாயம் 4 சம்பிரதாயம் யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? 4 சம்பிரதாயம் என்னன்னு? கேசவ பிரபு சொல்ல முடியுமா? ராஜி பிரபுஜி, பிரம்ம சம்பிரதாயம், பிரம்ம கௌடி சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், சனத்குமாரர்கள் சம்பிரதாயம், சிவ சம்பிரதாயம். பிரபுஜி சிவ சம்பிரதாயம், ஹரிபோல் பிரபு. அதாவது இதை நாளைக்கு படிப்போம். உன்னத அறிவுல பகவான் கொடுப்பாரு இதை பத்தி சமுதாயத்தை. அது இன்னைக்கு கொஞ்சம் இந்த யாக சக்கரம் சொல்லணுமா, சொல்லி ஆகணும் இல்லையா? 4 சம்பிரதாயத்தை படைக்கிறார். இப்ப பிரம்மகவுடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், புத்திர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயம் நாம இப்ப படிக்கிறது பிரம்மகவுடிய சம்பிரதாயம். இப்ப பிரம்மகவுடிய சம்பிரதாய ஆச்சாரி வந்து மத்துவாச்சாரி. அப்போ ஸ்ரீ சம்பிரதாயம் வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர். இது மாதிரி ஒரு ஒரு ஆச்சாரிகள் நமக்கு இந்த 4 விதமான சம்பிரதாயம் மூலியமாக இந்த அண்டத்தை பகவான். இரண்டாவது 4 விதமான வர்ணங்கள். 4 வர்ணங்கள் சொல்ல போது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர, இவங்க 4 வர்ணங்கள் இருக்கு. அப்போ ஏற்கனவே நாம 4 ஆசிரமங்கள் படிச்சோம், இப்ப 4 வர்ணங்களை படிச்சோம். 8 ஆச்சா? இன்னொரு 4 இருக்கு, 4 கடமைகள் இருக்கு. இப்போ சத்திரன், இவனுக்கு பிராமணுக்கு என்ன கடமை? வேதங்களை படிக்கணும், பகவானுக்கு பாராயணம் பண்ணணும், சமுதாயத்துக்கு வேதங்களை சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் அவருடைய வேலை இல்லைங்களா? ஒரு பிராமணோட வேலை. சரி, இப்ப இவருடைய வேலை, சத்திரனோட வேலை என்ன? நாட்டு மக்களுக்கு கொடை வள்ளலா இருக்கணும்,
சமுதாயத்தோட சட்டம் ஏற்றி லா அண்ட் ஆர்டரை ஃபாலோ பண்ணணும். எல்லா எல்லாருக்கும் வந்து சமத்துவம் பண்ணணும். இவன் பிராமணன், இவன் சத்திரியன், இவன் சூத்திரன், வைசியன் பார்க்கவே கூடாது. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு சமமானவன் ஒரு சத்திரிய வம்சத்துல உள்ளவங்க அப்படின்னு சொல்லப்படுது வேதம். சோ ஏன்னா வந்து பகவானை நேரடியா பார்க்க முடியாது. அவங்கள மாதிரி அரசாட்சி பண்றவங்க தெய்வமா பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த நாட்டு மக்களுக்காக உழைக்கிறவங்க. அவன் தான் உண்மையான சத்திரியன் இல்லைங்களா? அது அவனுடைய கடமை. அதே வைசியன் பாருங்க, ஒரு வியாபாரம் பார்க்கறது கோமாதாவை பராமரிக்கிறது. முக்கியமா கோமாதாவை பராமரிக்கிற வேலை யாருக்கு? ஒரு வியாபாரம் பண்றவனுக்கு. அவன் அந்த வேலையை அவன் கரெக்டா பண்ணணும். அது மாதிரி கவர்மெண்ட்டுக்கு கரெக்டா வரி கட்டணும், கப்பம் கட்டணும். கூட வேலை பார்க்கறவங்களுக்கு கரெக்டான ஊதியம் கொடுக்கணும். அது அவனுடைய வேலை, அவனுடைய கடமை. சூத்திரனுக்கு தன்னுடைய குழந்தைய ஃபேமிலியை கரெக்டா கொண்டு போகணும். அதே மாதிரி எல்லார்கிட்டையும் அவர் வேலை செய்யலாம், வேலை செய்யணும். சூத்திரன்கிட்ட இருக்கலாம், வைசியங்கிட்ட இருக்கலாம், யார்கிட்டயும் வேணா அவர் வேலை பார்க்கலாம். அவருடைய கடமை இது. ஸோ இவங்க 4 பேருடைய கடமை நம்ம பார்த்துட்டோம். கட்டுப்பாடு 4 கட்டுப்பாடு பார்க்கணும் இல்லைங்களா? இப்ப 4, 4, 3, 8, 12 ஆயிடுச்சா? இந்த 4 பார்க்கணும். கட்டுப்பாடு என்ன? பிராமணன் கட்டுப்பாடு பாத்தீங்கன்னா, பிறந்ததுல இருந்து 25வது வயசு வரைக்கும் அவர் பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழ்ந்தே ஆகணும். யாரு? ஒரு பிராமணா. 25ல இருந்து 50 வரைக்கும், அதாவது 48 வயசு சொல்லுவாங்க வேதம். நம்ம குறிப்பா ஒரு 50ன்னு வச்சுக்கலாம். 50 வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரு கிரகஸ்தனா இருக்கலாம், இல்லைன்னா அவர் சன்னியாசி ஆகலாம். அது அவருடைய செயல்பாடு. 50 வயசு வரைக்கும் கிரகஸ்தன். 50ல இருந்து 75 வரைக்கும் வனவாச வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்ந்தே ஆகணும். அதுக்காக நம்ம காட்டுக்கு போக முடியுமா? காட்டுல போனா உடனே பாரஸ்ட் மினிஸ்டர் வந்து பிடிச்சி உட்காரச்சுப்பாங்க இல்லையா? காட்டுக்கு போக தேவையில்லை, வீட்டிலே இருந்துக்கலாம். வீட்டிலேயே இருந்து சமுதாயத்தோட இருந்து ஒன்றி வாழ்ந்துகிட்டு பற்றற்ற தன்மையா இருந்து வனவாச வாழ்க்கை வாழ முடியும்ன்றார் வேதத்துல. அதையும் விரிவா பார்க்கலாம். சரி, 4வது வந்து பாத்தீங்கன்னா 75 இருந்து இறக்கும் தருவாயில வரைக்கும் அவரு சன்னியாசியா இருக்கும். இது 4 கட்டுப்பாடுகள் அவருக்கு. பிராமணனுக்கு. சத்திரனுக்கு 3 கட்டுப்பாடு தான் இருக்கு. அவரு பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும் அவசியமே இல்லை. அது பருவமடை வரைக்கும் அவர் வந்து கரெக்டா இருக்கணும். ஆனா அது பிரம்மச்சாரி விரதம் இருக்க தேவையில்லை, ஆனா கட்டுக்கோப்போட இருக்கும். 25 வயசு 50 வயசு வரைக்கும் அவரு கிரகஸ்தனா இருக்கலாம். அதுக்கப்புறம் வனவாசம் வந்தாகணும். 75 வயசுல இருந்து 75 வயசு வரைக்கும் வனவாசம். அதுக்கப்புறம் அவர் சன்னியாசி ஆகணும். அது அவருடைய கட்டுப்பாடு. சூத்திரன் வைசியனுக்கும் அதே தான். சத்திரனுக்கு என்ன 3 கடமையோ கட்டுப்பாடோ அதே தான் அவருக்கு. சூத்திரனுக்கு கட்டுப்பாடே கிடையாது. ஒரே ஒரு கட்டுப்பாடு தான், கிரகஸ்தனம் மட்டும்தான் இருக்கலாம். அவரு பிரம்மச்சாரி தேவையில்லை, வனவாசம் போன அவசியம் இல்லை, சன்னியாசி ஆகணும் அவசியம் இல்லை. அவர் குடும்பத்தை மட்டும் கிரகஸ்தனா இருக்கலாம். அவர் அதான் அவருடைய கட்டுப்பாடு. சோ இந்த 16 சொன்னோம் பாத்தீங்களா? என்னென்ன சொன்னோம்? அது ஆசிரமம் சொன்னோம், வர்ணங்கள் சொன்னோம், கடமையை சொன்னோம், கட்டுப்பாடு சொன்னோம். இந்த 16 பெற்றுதான் பெருவாழ் வாரணம். இந்த 16 தெரிஞ்சவன் வேதத்தை படிச்சு கண்டிப்பாக முக்தி அடைவான். பகவான் கிட்ட போகணும். நாம எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க 16 பெற்று பெருவாழ்வாருன்னு சொல்லுவாங்க. என்னது புகழ்? அது இதெல்லாம் புகழ்லாம் எதுக்கு? இதெல்லாம் நாமள வந்து பாத்தீங்கன்னா ரசோகுணத்தை கொண்டும் போகும். செல்வம் ரசோகுணத்தை கொண்டும் போகும். அதெல்லாம் கிடையாது. இந்த 16 தெரிஞ்சுக்கிறான் பாருங்க, அவன் தான் உண்மையான ஞானி, அவன் தான் உண்மையான முக்தி அடைவான். அதுதான் இந்த யாக சக்கரம் சொல்லப்படுது. ஒரு பிராமணன் என்ன செய்வான்? வேதங்களை படிச்சு மத்தவங்களுக்கு உபதேசம் பண்றான். அவனுடைய கடமையை அவன் செய்யணும். சூத்திரன் வைசியம் என்ன சத்திரியன் என்ன பண்ணணும்? நாட்டு மக்களுக்கு உடம்பல்லா இருக்கணும். இந்த 4 வர்ணங்கள் அவன் கடமையை அவன் கட்டுப்பாடு செஞ்சுன்னா உலகம் ரொம்ப அற்புதமா இருக்கும். எல்லா தேவர்களும் கண்ட்ரோல்ல இருப்பாங்க. 4 பேரும் ஒண்ணு போல நீ உயர்ந்தவனா நான் தாழ்ந்தவனா நினைச்சான்னு வச்சுங்களேன், அப்ப இந்த யாக சக்கரம் பீஸா போயிடும். நான் நிறைய வேதம் படிச்சிருக்கிறேன், நான் நிறைய நீ படிக்கவே இல்லடா, நீ இப்ப ஏழையா இருக்கடா, நீ முட்டாளன்னு சொன்ன, நீ தான் சொல்றவன் தான் முட்டாள். நான் வேதம் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நீ தான் முட்டாள். அது மாதிரி சொல்லவே கூடாது. அது உன்னுடைய கடமைன்னு சொல்லணும். பகவானுக்கு அதெல்லாம் கிடையாது. பகவான் எல்லாரையும் ஒரே மாதிரிதான் பார்ப்பாரு. இவன் அறிவாளி, இவன் முட்டாள், இவன் பணக்காரன், இவன் ஏழை, இவன் சண்டாளன், இவன் இது சத்து குணத்துல இருக்கிறான், இவன் சுத்த சத்துவத்துல இருக்கிறான். அதெல்லாம் பகவானுக்கு கிடையாது. ஏன்னா பகவானுக்கு தான் நாம எல்லாருமே வந்தோம். 84 லட்சம் உயிர் வாழின்னு அங்கந்தான் வந்தது. அவருக்கு அந்த வேறுபாடே கிடையாது. அவன் பக்தி யோகத்துல இருக்கிறான்னா தான் பகவான் பார்ப்பார். அவன் கடமையை அவன் கரெக்டா செய்யறான்னு தான் பார்ப்பார். அப்போ வேதங்களை கரெக்டா ஃபாலோ பண்றவன் அவனை கத்திரிய அவனுடைய கடமையை அவன் செய்யறான். விவசாயம் பார்க்கறவன் சூத்திரன் அவன் கடமையை அவன் செய்யறான். அப்போ தேவர்கள் வழிபாட பண்ணும்போது மழை நல்லா பொழியா பொழியும். கரெக்டா அந்தந்த டைமுக்கு அந்த 4 காலங்கள்ல பருவ காலங்கள்ல கரெக்டா அந்தந்த நேரத்துல கரெக்டா அந்த பருவம் அதுக்கேற்ற மாதிரி தானியம் கிடைக்கும். அந்த தானியத்தை வச்சு நாம என்ன பண்ணுவோம்? நம்ம உண்றதுக்கா? பகவானுக்கு கொடுத்து அதை ஆஃபர் பண்ணிட்டு அதை பிரசாதமா நாம எடுத்துறோம்.
இதுதான் யாக சக்கரம். இந்த யாக சக்கரத்துல நான் உயர்ந்தவனா நான் தாழ்ந்தவனா நினைச்சேன், கண்டிப்பா இந்த யாக சக்கரம் உடைஞ்சிடும். அப்ப சமுதாயம் சீர்கெட்டு போகும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்திருக்கிறோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌர பக்தவருந்து. இதை சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம அதாவது 5 ஆச்சாரிகள் நமக்கு இருக்கிறாங்க. அந்த 5 ஆச்சாரிகளை சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு ஹரிநாமத்தை பத்தி. அதாவது 11வது காண்டத்துல 5வது அத்தியாயத்துல 32வது பாடத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. பகவான் சைத்தன்யரை பத்தி நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. பகவான் சைத்தன்யரை பத்தி ஏன்னா நம்முடைய ஆச்சாரிய அவரு பிரம்மகுடைய சம்பிரதாயத்துல 21, 22, 23 வராரு. ரொம்ப அழகானவர். அவருடைய ஆச்சாரியோட குருன்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வரபுரி, மாதேந்திரபுரி. இவங்க 2 பேருமே அவருடைய ஆச்சாரியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வரிசையா வந்துட்டே இருக்காங்க. கடைசியா நாம ஸ்ரீல பிரபுபாதாவுடைய நம்முடைய ஆச்சாரியா இருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஹரிநாமத்தை மட்டும் சொல்லுங்க, பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க, பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணுங்க, இதுதான் உங்களுடைய பக்தி யோகத்திலே முக்கியமானதுன்றார். இந்த கலிகாலத்துல இதுதான் 12 புராணங்களை நாம எடுத்து கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு கிளாஸே ஒண்ணு எடுத்தோம். நாம 12 புராணங்கள்ல இந்த ஹரிநாமத்தை பத்தி சொல்லியிருக்கு. இந்த ஹரிநாமத்துல மொத்தம் 16 ஹரிநாமம் கலந்துருக்கு. ஹரிநாமத்தை 16 ஹரிநாமம் இருக்கு. அந்த 16 ஹரிநாமத்துல ஒரு ஹரிநாமத்துக்கு 1000 விஷ்ணு நாமங்கள் சமன் சொல்லப்படுது வேதம். 1000 விஷ்ணு நாமங்களை சொல்றது ஒரு ஹரி சொல்றது பொருத்தம் சொல்லப்படுது. அப்போ ஒரு மணியை யார் ஒருவன் உருட்டுறானோ 16,000 விஷ்ணு நாமத்துக்கு சொல்ற சமம் சொல்லப்படுது ஒரு மணிக்கே. ஒரு மணி உருட்டுனவன் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. இந்த தாரக மந்திரத்தை சொல்லி பாருங்களேன், சொல்லிக்கிட்டே இருங்களேன். உடல் மாற்றம் ஏற்படும், நம்ம செயல் மாற்றம் ஏற்படும், நம்ம சொல்லாடல் மாற்றம் ஏற்படும், நம்மள புரிதல் மாற்றம் ஏற்படும், எல்லாமே மாற்றம் அடையும். அதே அந்த ஹரிநாமத்தை சொல்லும் போது நான் வசந்தத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அந்த ஹரிநாமத்தை சொல்லும் போது தாழ்ந்த நிலையில இருக்கும். நாம எப்படி அர்ஜுனன் பகவான் கிட்ட கையேந்து நிக்கிறானோ, கையேந்திர கை எங்க இருக்கும்? கீழே இருக்கும். கொடுக்குற கை மேல இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்தானத்துல இருக்கணும். அர்ஜுனன் எந்த ஸ்தானத்துல இருக்கணும்? அதை விட தாழ்ந்த ஸ்தானத்துல இருந்துதான் இந்த ஹரிநாமத்தை சொல்லணும். அப்பதான் அது வசந்த சொல்லப்படும். சரி, இவரு பகவான் சைத்தன்யரை பத்தி நாம பேசணும். நாம அது பின்னாடி பொறுமையா நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 13வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு கேஷவ் படிக்கிறியா? கேஷவ். எஸ் ஆனா ஸ்லைடு சரி ஓகே. எத்தனாவது பதம் பிரபுஜி? 13. எஸ் பிரபுஜி. யஜ்ஞசிஷ்டாசினः சந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைः புஞ்சதே தே த்வகம் பாப யே பசந்த்யாத்மகாரணாத். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. யோகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய லாபத்திற்காக, தவறா சொல்லிட்டேன், தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவை தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்ணுகிறார்கள். நம்ம முன்னாடி படிச்சோம் இல்லையா? முன்னாடி சொல்லிட்டே இருக்கோம், அது ஃப்ளோல அப்படியே சொல்லிட்டோம். என்ன சொல்றாரு பாருங்க, நாம சாப்பிடுற சாப்பாடு பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். ஏன்னா இது அந்த காய்கறிகளும் சரி, எல்லா நம்ம பதார்த்தங்கள் எல்லாமே பகவான் மூலியமா கிடைச்சது நமக்கு இல்லைங்களா? ஒரு பக்கத்து வீட்டுல போயிட்டு ஒரு முருங்கைக்காயோ ஒரு வெண்டைக்காயோ ஒரு மலரோ ஏதோ ஒரு தோட்டத்துல இருக்கு, ஏதோ ஒண்ணு நம்ம பறிச்சு எடுத்துன்னு வந்தா அந்த ஹவுஸ் ஒண்ணு திட்டுவானா இல்லையா? திட்டமாட்டா? பக்கத்து வீட்டுல திட்டுவாங்களா இல்லையா? திட்டுவாங்க இல்லையா? அப்போ இந்த இயற்கையே பகவானுடையது, நம்மளுடையது கிடையாது, அவருடையது. அவருடைய பொருளை எடுத்து நாம சாப்பிடுறது தப்பு தானே? அதே அவர்கிட்ட முறையிடலாம் இல்லையா? ரொம்ப அழகா இல்ல இது பேசுறதுக்கு? அவருடைய பொருள் அவருக்கு அர்ப்பணம் பண்ணுங்க, அர்ப்பணம் பண்ணிட்டு கொடுங்க, எடுத்துங்க. ஐயா உன் பொருளை நான் எடுத்துக்கிறேன், நான் சாப்பிட போறேன், சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பரா இருக்கும். நிறைய எடுத்துக்கோ, நிறைய எடுத்துன்னு கொடுப்பாரு பகவான், உடலுக்கு நல்லது கொடுப்பாரு. ஆனா அதை விட்டுட்டு அடுத்த வீட்டு செடியை சாப்பிடுற மாதிரி அவருடைய பொருளை எடுத்து நாம அவர் கொடுக்காம நாம சாப்பிட்டோம்னா தப்பு இல்லையா? பாவம் இல்லையா? அதுதான் சொல்றாரு பகவான். நாக்குக்கு ருசியா இருக்கணுன்றது கண்டதை வாங்கி சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அது இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, எவன் ஒருவன் பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம சாப்பிடறவனோ பாவத்தை உண்டு பண்றது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கு ரித்தி வேதத்துல, ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன தெரியுங்களா? மலத்தை உண்பவன் சொல்லப்படுது.
பகவானுக்கு ஆஃபர் பண்ணாத கொடுக்குற பிரசாதம் வந்து சாப்பிட்ற உணவு வந்து மலத்துக்கு சமம்னு சொல்லப்படுது. ஏன்னா அடுத்தவங்க வீட்டு பொருள் அது, அதை கொள்ளடிச்சுதான் நம்ம சாப்பிடுறோம். நம்ம காசு கொடுத்தா வாங்கணும்னு சொல்றோம். காசே பகவானுடையது தான், எல்லாமே பகவானுடையது இல்லைங்களா? அப்படிங்கும்போது அவருக்கு ஆஃபர் பண்ணணும் இல்லையா? ஆஃபர் பண்ணாம சாப்பிடுற உணவு வந்து எல்லாமே பாவத்தை தான். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அத்தியாயம் பாருங்க, ஆன்மீக தலம் ஒண்ணு இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க, உடல் தலம். உடலை சார்ந்துதான் நாம வந்து அடுத்தது நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்றோம் இல்லைங்களா? இந்த உடல் பகவான் கொடுத்திருக்கிறார். இந்த உடலோட சேர்ந்ததுதான் இந்த புலன்கள். இந்த புலனை கண்ட்ரோல் பண்றது இது மனம். மனதை கண்ட்ரோல் பண்றது அறிவு, புத்தி. புத்தியை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ஆன்மீகம் தான். இதே 13வது அத்தியாயத்துல விரிவா படிப்போம். ஞான யோகத்துல முதல் அத்தியாயம் 13வது அத்தியாயம் ரொம்ப அழகா படிப்போம். அன்னமய்ய கோசா, பிராணமய்ய கோசா, விஞ்ஞானமய்ய கோசா, ஞானமய்ய கோசா, ஆனந்தமய்ய கோசா. இந்த 5 விதமான செயல்பாடு. ஆனந்தம்ன்றது சச்சித்தானந்தம். அது ஏன்னா அன்னத்தை நம்ம விண்ணும் போதே நமக்கு தெரியும், பகவானுடைய உணர்வு தெரியும். பகவானை நாம எங்க வச்சிருக்கான்னு நமக்கு தெரியும். அன்னமய்யா கோசால, பிராணமய்யா கோசா, இந்த காத்தை சுவாசிக்கும் போது நமக்கு தெரியும், பகவானை உணர முடியும். அந்த சக்தியில யாரு உணர்றானோ அவன் தான் முக்தி அடைவான். நம்ம ஏதோ காத்து வருது, நம்ம உள்ள போகுது வெளியே வருதுன்னு நினைக்கிறவன் ஜடம். அவன் இந்த காத்து ஏன் உள்ள போகுது, ஏன் வெளியே வருது, எங்க பகவான் இருக்கார், நம்ம உடலுக்குள்ள எங்கெல்லாம் இருக்கிறார் பகவான் அறியலாம் பாருங்களா? அவன் தான் விஞ்ஞானம், அவன் தான் ஞானம், அவன் தான் உன் முக்தி, அவன் தான் சச்சித்தானந்தம். அப்போ உடல்னா என்னது? உடல்ல எங்க பகவான் இருக்காரு? ஏன் புலன்களை நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும்? ஏன் மனதை கண்ட்ரோல் பண்ணணும்? ஏன் அறிவை கண்ட்ரோல் பண்ணணும்? ஏன் ஆன்மீக தளத்தை போகணும்? அதை அறியலாம் பாருங்க. அவன் தான் உண்மையான துறவி, அவன் தான் உண்மையான ஞானி, அவன் தான் சிவு. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 14வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्नसम्भवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञकर्म समुद्भवः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள் எல்லா ஜீவன்கள் உடலிலும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமை யாகம் உண்டாக்கப்படுகிறது. ரொம்ப அழகா சொல்றாங்க. மழை எதனால வரும்? நம்ம 4 சமுதாயத்தோட தான் வரும். இந்த 4 வர்ணங்களும் கரெக்டா செயல்பட்டாதான் இந்த மழை அழகா வரும். அதனால தானியம் கிடைக்குது. அந்த தானியத்தினால நம்ம மட்டுமா சாப்பிடுறோம்? நம்மளை சுத்தி இருக்கிற கோடிக்கணக்கான உயிரினம் வாழுது. 84 லட்சம் உயிர்வாழிகள் வாழுது. அந்த 84 லட்சம் இந்த தானியத்தில் தான் சாப்பிடுது. அப்போ இந்த 4 வர்ணங்களும் கரெக்டா இருந்ததுதான் இந்த தானியங்கள், இந்த ஜீவன்கள்லாம் வாழுது. எவ்வளவு சிறப்பான செயல்பாடு பாருங்க. பகவானுடைய படைப்பு எப்படிப்பட்ட படைப்பு பாருங்க. அப்போ அந்த யாக சக்கரத்தை நம்ம உடைச்சிட்டோம்னா அப்ப 84 லட்சம் உயிர்வாழியோட நிலைமை யோசனை பண்ணி பாருங்களேன் இல்லைங்களா? அப்போ நாம எப்படி இருக்கணும்? ஒழுக்கமா இருந்தா தானே நாம சமுதாயத்தை ஒழுக்கமா இருக்க முடியும். 4 சக்கரத்தையும் ஒழுங்கா, 4 யாக சக்கரத்தையும் ஒழுங்கா வைக்க முடியும் இல்லைங்களா? அதையும் சொல்றாரு பாருங்க. அப்போ மழையால் விதிக்கப்பட்ட கடமை யாகம் உண்டாக்கப்படுகிறது. அவனோட கடமையை கரெக்டா நீ செய். நீ சத்திரனா இருக்க அர்ஜுனா, நீ சத்திரனா இருக்கிற, உன் கடமை என்ன? நாட்டு மக்களுக்கு உடைவல்லலாயிரு, நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாயிரு, லாண்ட் ஆர்டர் உருவாக்கி சட்டத்திட்டங்களை உருவாக்கி செய். நான் அடுத்த நாட்டுக்காரன் உள்ள வரானா தெத்தி அடி வெளியே அனுப்பு, பாவம் செய்யறானா கொடுமை பண்றானா கொன்னுடு அப்படின்னு. அதான் சத்திரனோட கடமை. அவனுடைய கடமை தண்டனை கொடுன்றாரு. அந்த கடமையை செய்யாம பற்றோட இருந்தா என்ன ஆகும் இல்லைங்களா? அந்த ஸ்லோகத்தோட சாராம்சம் பாருங்க, இதுல கொடுக்குறா முன்மாதிரியாக இருந்தா 21வது பாகத்துல. ஹரே கிருஷ்ணா. பிரபு மாதாஜி படிக்கலாமா? படிக்கிறியா? Yes, Prabhuji. यद्यत् आचरति श्रेष्ठस् तत् एवेतरो जनः स यत् प्रमाणं गुरुते लोकस्तत् अनुवर्तते. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப போன பதத்துல படிச்சோம் இல்லைங்களா? அதோட சாராம்சம் பாருங்க, அதோட ஜூஸ் பாருங்க, இதுல வருது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இல்ல இந்த அந்த ஸ்லோகம் பாருங்க, இன்னும் ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்காரு பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க. மழையால் தோற்றுவிக்கும் தானியங்கள் எல்லா ஜீவன்களுக்கும் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தில் மழையும் விதிக்கப்பட்ட கடமை யாகங்கள் உண்டாக்கப்படுகிற. உன்னுடைய கடமையை நீ கரெக்டா செய்கின்ற. உன் கடமை மட்டும் எப்படி செய்ய முடியும்? உன்னுடைய இந்த 16 தெரிஞ்சாதானே நம்ம கடமையை செய்ய முடியும். அப்ப தனி மனித ஒழுக்கம் ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப என்னுடைய மகன் வந்து நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணும் மட்டும் இருந்தா போதுமா? நீ ஒழுக்கமா இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் இந்த பதம் சொல்லுது 21வது. பெரிய மனிதன் எத்தகைய செயல் செய்கிறானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். அந் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றப்படுகிறது. நீ ஒழுக்கமா இருந்தாதான் சமுதாயம் மேன்மடையும். நீ சமுதாயத்தை குறை சொல்ல, என்னங்க பக்கத்துக்காரன் பிரச்சனை பண்றான்,
இந்த எழுத்துக்காரன் பிரச்சனை பண்றான், எனக்கு இந்த பையன் பேனா கொடுக்க மாட்டான், இந்த பையன் பென்சில் கொடுக்க மாட்டான், இவன் அடிக்கிறான், அவன் கொல்றான்னா நீ ஒழுக்கமா இருந்தா இந்த பிரச்சனையே வராது. மத்தவங்களை பத்தி நீ கவலைப்படாதே, அவன் எப்படியோ போறாங்க, அது அவனுடைய பிரச்சனை, அது பகவான் பார்த்துப்பார். அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அவனுக்கு தெரியும். நம்பிக்கை இல்லாதவன், பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவன் தான் மத்தவனை குறை சொல்லுவான். மத்தவனை குறை சொல்றதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது. ஏன்னா அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறாரு, அவனை பார்த்துப்பாரு. நீ ஒழுக்கமாயிரு. அப்போ நம்ம மகாத்மா காந்தி இருந்தார், அவர் ஒழுக்கமா இருந்து ஹரிநாமத்தை சொல்லி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி சொல்லி சொல்லி, ஆனா அவருடைய ஒரு பாட்டு மோசமா தான் இருந்தது, சமுதாயத்துல மோசமா தான் இருந்தார். மீதி 3 பாட்டு நல்லா தான் இருந்தார், அகிம்சையோட செயல்பட்டார். அதுதான் அவர் மகாத்மானார். மகா ஆத்மா, ஆத்மாலேயே மகா ஆத்மா, பெரிய ஆத்மா அவர். சோ அவனால இருந்தாலும் என்ன பண்ணணும், அகிம்சையை நாம கடைபிடிக்கிறோம். உலகமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு இல்லைங்களா. நம்ம அப்பா ஒழுக்கமா இருந்து நம்ம சமுதாயத்தை ஒன்றி வாழ்ந்து சமுதாயத்தோட இருந்து நமக்கு நல்ல ஒரு அப்பாவா இருந்தாருன்னா நம்ம மட்டும் கொண்டாட மாட்டோம், ஊரே கொண்டாடும். அது மாதிரி நீங்களும் ஒழுக்கமா இந்த சின்ன வயசுல கேசவான்ற பிரபுஜி இப்ப இருக்கிறவங்க எப்படி இப்படின்னு, நான் கேசவா பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்குது, மத்தவங்களை பத்தி தெரியல எனக்கு. இப்ப அவர் இருக்காரு, 10வது படிக்கிறாரு. இந்த இடத்துல 6 மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ணி நல்ல ஒழுக்கத்தோட இருந்து அது பண்ணுகிறார், தப்பே இல்லை. ஆனா இதுல செயல்படுத்தணும், மெயின் அதுதான். படிக்கிறதுலோ புரியுதலோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. நமக்கு ஏதோ பகவானுடைய ஏதோ ஒரு நாம புண்ணியகாரம் பண்ணாதான் இந்த பகவத்கீதை படிக்க வந்திருக்கோம். ஆனா இதை செயல்ல கொண்டு வந்துருமா, அதுதான் இம்பார்ட்டன்ட். சனாதன தர்மம் என்ன சொல்லுது, படிக்கிறதுலயே மட்டும் இல்ல சனாதன தர்மம், நாம செயல்ல இருக்கணும். அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, எண்ணமும் செயலும் ஒன்னா இருந்தாதான் பூர்ண அடைய முடியும்னு சொல்லப்படுது பெரியவளால. எண்ணம் மட்டும் என்ன இருக்கு, பகவத்கீதை படிக்கிறோம், கேட்கிறோம், வந்திருக்கிறோம், சரி ஓகே. ஆனா செயல்ல இருக்கிறோமா, அதுதான் பூர்ணம். செயல இல்லைன்னா நம்ம பூர்ணமே கிடையாது. அப்ப செயல இருக்கணும்னா தனி மனித ஒழுக்கம் இருக்கணும். நீ இப்படிதான் நான் சொல்றப்பட்ட நீ கேட்கணும்னு நினைச்சேன்னா நீ ரசோகணும். நான் எப்படி இருக்கணும்ன்றது நாம தான் தீர்மானிக்கிறோம். அப்பாவோ அம்மனோ அண்ணனோ தம்பியோ சமுதாயமே தீர்மானிக்க கூடாது, நாம தான் தீர்மானிக்கணும். எப்படி தீர்மானிக்கணும், அகர்மப்படியில தீர்மானிக்கணும். வேதங்களின் சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் தீர்மானிக்கணும். அதை தீர்மானிச்சு உள்வாங்கி நாமோ அதுதான் மாற்றம் ஏற்படும் நமக்கு இல்லைங்களா. அப்ப தனி மனித ஒழுக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பெரிய மனிதன் எத்தகைய செயல் செய்கிறானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். ஏன்னா நம்முடைய பகவான் கிருஷ்ண பகவான் என்ன பண்றாரு பாருங்க, அவர் ஒரு அவதாரம் கொடுக்கும்போது லட்ச அவதாரம் கொடுக்கிறார். ஒரு அவதாரத்திலையும் ஒரு ஆச்சாரிகள் இருப்பாங்க. அவர் குரு இல்லாம அவர் கடையை வரைய மாட்டார், அவதாரம் கொடுக்க மாட்டார். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு குரு இருக்கிறார், ராமபிரானுக்கு குரு இருக்கிறார், எல்லா அவதாரத்துக்கும் குரு இருப்பாங்க. அது போல நமக்கு ஒரு குரு இருக்கிறார். அந்த குரு என்ன சொல்லுவார், ஆன்மீக குரு நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ஒழுக்கத்தை கொடுத்திருக்கிறார், வேதங்களை கொடுத்திருக்கிறார், உபதேசங்களை கொடுத்திருக்கிறார். அது சாரம்சம் உள்வாங்கி நாமும் செயல்ல கொண்டு வரணும். அப்பதான் தனி மனித ஒழுக்கம் கரெக்டா இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. 27வது பதம் மாதாஜி. பிரகிருதே கிரியமானானி குணே கர்மாணி சர்வஷஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்ட மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கை முக்குணங்களில் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. அர்ஜுன் அப்படிதான் நினைக்கிறான், எங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் எதிர்த்தாப்புல இருக்கிறான், தாத்தா பாட்டி எல்லாம் எதிர்த்தாப்புல இருக்கிறான், எப்படி நான் போர் பண்றதுன்னு நினைக்கிறான். அடே அவெல்லாம் வேற யாரா, பகவானுடைய அம்சம் அவங்க எல்லாருமே, நீயே பகவானுடைய அம்சம் தான், நீ ஏன்டா மத்தவனை பத்தி கவலைப்படுற, உன் கடமை நீ செய்யறான்ற. அப்ப அதனால வர லாபம் நஷ்டம் இதுதானே வரும் அப்படின்னு நினைக்கிறான். அது நினைக்காதே, நினைச்சாவே நீ பந்தப்படுறன்ற. அப்போ அந்த மாதிரி நினைக்கிறதே அகங்காரம் தான் சொல்லப்படுது. அந்த மாதிரி நினைச்சாவே அகங்காரம் தான். அது அந்த அகங்காரம்னா தான் அவன் அந்த மாதிரி போறான். நாம சமுதாயத்துல ஐயோ அண்ணன் இருக்காரு, தாத்தா இருக்காரு, குரு இருக்காரு அப்படின்னு நினைச்சேனாவே அப்ப நீ வீழ்ச்சி அடைகிற இல்லைங்களா. அப்ப பௌதிக இயற்கையின் குணங்கள் இதனால என்ன ஆகும் பாத்தீங்க, குணங்கள் மாறும். இப்ப 2 குணங்கள் இருக்கு நமக்குள்ளார, அதாவது 3 குணங்கள். அது ஒரு பக்கம். முக்கியமா மாயத்தன்மையில 2 மாயா இருக்கு. இந்த மாயத்தை பத்தி நம்ம விரிவா படிச்சோம், அது கிளாஸ் போயிட்டு இருக்கு. முடிஞ்ச திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அட்டன் பண்ணுங்க அந்த கிளாஸ், ரொம்ப அற்புதமா இருக்கு. மாயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம், படிங்க. இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே அட்டன் பண்ணுங்க. குணமாயா ஜீவமாயா நமக்குள்ளதான் இருக்கு. ஜீவமாயோட செயல்பாடு என்ன, குணமாயோட செயல்பாடு என்ன. குணமாயான்றது நாம என்ன நினைக்கிறோமோ அந்த குணத்தை கொண்டு போயிடும், அவளை இழுத்தும் போடுவா நம்மள பாட்டு. அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. நாம என்ன பண்றோம், ஒரு காரியத்தை நினைக்கிறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நம்ம செயல். ஆனா அவ பார்த்துப்பான், யாரு, குணமாயா. அவ கொண்டு போடுவா நம்மள. ஆனா நீங்க அதுக்கப்புறம் நீங்க செயல்பட மாட்டீங்க, அவதான் செயல்பட வைப்பா நம்மள. நாம நினைக்கிறோம் நான் தான் செஞ்சுருக்கிறேன், நீ செய்யவே இல்லை,
அந்த எண்ணம் மட்டும்தான் விற்கிறதே தவிர மற்ற செயல்லாம் அவன் பார்த்துப்பான். எந்த பார்த்துப்பான்? குணமாயா. குணமாயான்றது எது? சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம். இந்த மூணு குணமும் அவ பாட்டு நான் வேலையை பார்ப்பான். அப்போ நம்மளுடைய குணம் எப்படி இருக்கும்? சாத்வீகமா இருக்கணும், அனநேயத்துல இருக்கணும். அனநேய பக்தியில இருந்தாதான் மட்டும் இந்த குணமாயா நம்ம கிட்ட வரமாட்டா. இந்த 3 விதமான மாயை நம்ம கிட்ட வராது. சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம் வராது. இதை பத்தி 16ஆம் அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம், பின்னாடி படிக்கலாம். அப்போ இந்த குணங்கள் இல்லாம நாம செயல்படணும்னா பகவானுடைய மையப்படுத்தி பகவான் சென்ட்ரல் பொசிஷன்ல வச்சு நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். எதுவும் எந்த செயலா இருந்தாலும் இல்லைங்களா? அகங்காரத்தில் பாதிக்கப்பட்ட மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கை முக்குறில் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். கண்டிப்பா கிடையாது. நாம செய்யவே இல்லை. நாம எண்ணம் மட்டும்தான் வைக்கிறோம். அதுதான் பகவான் சொல்றாரு, எண்ணத்தை ஒழுங்காவை. சொல்லாடல், நீங்க எதை பேசுறீங்களா கரெக்டா பேசுங்க. என்ன புரிதல் இருக்கோ அதை கரெக்டா புரிதல் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தன் நம்ம எழுத்தாப்புல வந்து அவன் நம்ம அடிக்க வரானா, நம்மளை பார்க்க வரானா, நம்மளை கூப்பிட வரானா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எழுத்தாப்புலதான் அவன் பாட்டு போறான், ஒரு வழி போக்க, நீங்க ஒரு வழி போக்க போயிட்டே இருக்கணும். அந்த புரிதல் கரெக்டா இருக்கணும். சொல்லாடல், நம்ம பேசுற பேச்சுகள் கரெக்டா இருக்கணும், நம்ம செயல் கரெக்டா இருக்கணும். அப்படி இருந்தா இந்த பௌதிக தன்மை நம்ம கிட்ட வராது. இதை பத்தி 2வது லெவல்ல நாம விரிவா படிக்கலாம். 37வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Shri Bhagavanuvach Kama Esha Krodha Esha Rajo Guna Samudbhavah Mahashano Mahapapma Vidyenam Iha Vairinam. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, பகவான் ரொம்ப அழகா சொல்றார். புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார். இந்த வார்த்தை படிக்கும் போதே நமக்கு அப்படியே மெய் செலுக்குது பாருங்க. ஏன்னா பகவான் இல்லையா? அவரோட நாமத்தை சொல்லும் போது, ஏன்னா நாமத்துல தான் பகவானே வாசம் செய்கிறாரு. நாமம் யாரெல்லாம் ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்றானோ அவன் உடல் எல்லாமே வர மாதிரி ஆயிடும். ஆனா பகவான் சொல்றாரு பாருங்க, முழு கடவுளான பகவான் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரசோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபம் உருவெடுக்கும் யுக்தி உலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதி அதுதான். அப்ப அந்த காமம் எங்கிருந்து உருவாகுது? பற்றுதல் மூலியமா தான். பற்றுதல் மூலியமா உருவானாவே காமம் உருவாயிடும். மோகம் உருவாகும், காமம் உருவாடும். காமம் உருவாச்சுன்னா ரசோகுணம் தான். ரசோகுணம்ன்றது பேராசை குணம். சத்துவகுணத்துல இருக்கவன் என்ன பண்ணுவான்? வேதம் படிப்பான், நல்ல ஹாப்பியா வேதம் படிப்பான், சாதன பக்தியை பண்ணுவான். காலையில 3 மணிக்கெல்லாம் 4 மணிலாம் எழுந்து நல்லா பண்ணுவார். அவருக்குள்ள ஒரே ஒரு வீக்னஸ் பாயிண்ட் என்னன்னா, நிறைய வேதம் படிச்சுட்டேன், அந்த தான் என்ற கர்வம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த கர்வம் இல்லாம படிக்கலாம் பாருங்க, அவன் தான் பிரேம பக்தியில உருவாக முடியும். அவன் தான் மோட்சத்துக்கு போக முடியும். நான் இந்த மாதிரி சாதன பக்தியை பண்றேன், கண்டி மாலை போட்டிருக்கேன், கழுத்துல திலகம் விட்டுருக்கேன், நெத்தியில நான் சிகா விட்டுருக்கேன், பின்னாடி தலையில முடிய குடுமி வச்சிருக்கேன், இதெல்லாம் செயல்படுறேன் நானு அப்படின்னு நினைச்சா மட்டும் போதுமா? செயல்ல கொண்டு வரணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. நீ அதெல்லாம் இல்லாம பற்றோட நான் ஒரு பிராமண ஒரு அண்ணா நகர்ல ஒரு ஆளு பிராமண ஒருத்தர் இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா அவருக்கு 2 லேண்ட் இருக்கு, பக்கத்துல வீடு இருக்கு, பெரிய பெரிய வீடு. அவங்க பிள்ளைகள் எல்லாமே ஃபாரின்ல இருக்காங்க, எல்லாமே சாஃப்ட்வேர்ல அங்கங்க ஐடி ஃபீல்ட்ல இருக்காங்க. அவங்க கணவன் மனைவி மாத்திரம் தான் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய வீடு, தேவை இல்லை அவங்களுக்கு அவ்வளவு பெரிய வீடு. இதுவே பிராமணன் டெய்லி அவரு என்னென்ன பகவானுக்கு பண்ணுமோ எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. யாருக்கும் அந்த காம்பவுண்டுக்குள்ள யாருமே வரக்கூடாது. வேலை செய்யறவங்க உள்ள வந்தா கூட சரி அங்கே நில்லுங்கன்னு. ஒரு பழம் பூ பறிக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு விலங்கு கூட உள்ள வரக்கூடாது, அந்த மாதிரி பண்ணுவோம். அது ரசோ குணம். அது நீ என்னதான் சாமி கும்பிட்டாலும் என்னதான் வேதம் படிச்சாலும் அது பலனே கிடையாது. நான் மட்டும் ஓப்பனாவே சொல்லிட்டேன், அது மாதிரி இருக்கவே கூடாது. ஒரு பிராமணனா எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நாளைக்குன்றதை ஒரு பொருளே சேர்த்து வைக்க கூடாது. அவன் தான் பிராமணன். சுகபோக வாழ்க்கை வாழறவன் கண்டிப்பாக பின்காலத்துல அந்த பிறவிலேயே அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். சுகபோக வாழ்க்கை வாழறவன் கண்டிப்பாக, ஏன்னா நாம இதே பகவானுக்கு சேவை பண்றதுதான். அதை விட்டு சுகமா வாழ நினைச்சிட்டோம்னா கண்டிப்பாக அதோட பலன் இந்த வாழ்நாளே அனுபவிப்போம். அனுபவிக்கல இல்லைனாலும் பிற்காலத்துல அடுத்த பிறவி கண்டிப்பா அனுபவிப்போம். இதுதான் வேதம் சொல்லுது இல்லைங்களா? அப்போ நாம என்ன நினைக்கணும் பாருங்க, ரசோகுணம் இருக்கவே கூடாது. சுகம்ன்றது ரசோகுணம் தான். சுகம்ன்றது ரசோகுணம் தான். சமுதாயத்தோட ஒன்றி வாழணும். எப்படி வாழணும் பாருங்க, பற்றற்ற தன்மையை நம்ம இருந்து வாழணும். இதெல்லாம் அதிகமா படிக்கணும்னா 2வது லெவலுக்கு வாங்க, நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, ரொம்ப அழகா விரிவா படிக்கலாம். அப்ப ரசோகுணம்ன்றது பேராசை குணம், நம்மள கோபத்தை உண்டு பண்ணும், காமத்தை உண்டு பண்ணும்.
மோகத்தை உண்டு பண்ணும், பற்றோட இருக்க செய்ய வைக்கும் நம்மள, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 36, 38 மாதாஜி. Yes, Prabhuji. Arjuna uvacha atakena prayuktoyam papam charati purushaha anichanna bivarshena varshne balativa niyojitaha धूमेना व्रियते वग्निर् यथा तर्षो मलेन च यतोर्भेनावृतो गर्भस्तथा तेन तमावृतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இதுல 36ல பாருங்க, அர்ஜுனன் கூறினான், என்ன குணத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவகாரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? அழகான கேள்வி இருக்கிறார். அதாவது விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவகாரியங்களை செய்வது எதனால்? விருப்பம் இல்லை, அது மேல விருப்பம் இல்லை, ரசோகலையோ தமோலியோ எதுவுமே விருப்பம் இல்லை, ஏன் அதை என்ன திணிக்கிறீங்கன்றார். அப்போ என்ன அப்ப இதுல புரிதல் பாருங்க. அவர் என்ன சொல்றார்? செயலை செய்யாம இருக்காத, நீ செயலை செஞ்சுக்கிட்டே இருன்ற, உன் கர்மத்தை செஞ்சுக்கிட்டே இருன்றார். ஆனா பாவகர்மா புண்ணியகரமா செயல்பட தீர்மானிக்கிறது நீதான் தீர்மானிக்கணும். உன்னை எதிரியா திணிக்கிறாங்கன்னா இது பாவமா இது தர்மமானு இதான் நீதான் தீர்மானிக்கணும். சமுதாயம் தீர்மானிக்க கூடாது, அப்பா அம்மா தீர்மானிக்க கூடாது, நீதான் தீர்மானிக்கணும், இல்லைங்களா? இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு கொஸ்டின் கேட்கிறார். அதுக்கு பகவான் சொல்றாரு பாருங்க, எவ்வாறு நெருப்பில் புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளில் உயிர்நிலை மறைக்கப்பட்டுள்ளதுன்றார். ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பை சுத்தி புகை கண்டிப்பா இருக்கும், இல்லைங்களா? இது ஆரம்ப ஸ்டேஜ். இது நெருப்புனா நாம என்ன பண்ணுவோம்? சுடும், நமக்கு பிரச்சனை தான் வரும். அப்போ காமம் பற்று இது ரெண்டுமே நமக்கு என்னைக்குமே தொல்லைதான் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அந்த மோகம்ன்ற கருப்பு நம்ம கிட்ட வராது, இந்த புகை என்ற கருப்பு நம்ம கிட்ட பிடிக்காது. இது ஆரம்ப ஸ்டேஜ். இரண்டாவது ஸ்டேஜ் பாருங்க, கண்ணாடி. இந்த கண்ணாடியில மேல இருக்கிற தூசி தொடச்சி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா பின்னாடி ரசத்துல தூசி பட்டுச்சுன்னா அது போகவே போகாது, அப்போ முகமே தெரியாது, இல்லைங்களா? இது இரண்டாவது நிலை, நல்ல ஸ்ட்ராங்கா வந்துடுச்சு. அதே மூன்றாவது நிலை இருக்கு பாருங்க, தாயோட கருவில் இருக்க குழந்தை, அது ரொம்ப கொடுமையானது சொல்லுவாங்க வேதத்துல, ரொம்ப கொடுமை. அதுதான் பகவான் குழந்தை பருவத்துல தாயோட வயிற்றுல இருக்கும் போது பாத்தீங்கன்னா பகவானே இருக்கிற மாதிரிதான். ஏன்னா அது அவ்வளவு கொடுமை. தன்னுடைய சாப்பிட்ட நம்மளுடைய சாப்பிட்ட உணவையே சாப்பிட்டுக்கிட்டு அந்த அந்த பனிக்குடத்து உள்ளார, அந்த குடத்தை அந்த வயிற்றுக்குள்ளார அந்த என்ன சொல்றது தெரியல எனக்கு, அது உள்ளவே இருக்கும், அது ஃபுல்லா தண்ணியா இருக்கும், அது உள்ளவே இருக்கும். அது சாப்பிட்டு அதோட மலம் அதோட யூரின் எல்லாமே கலந்தாப்புலதான் இருக்கும். அதுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கணும் அந்த குழந்தை. எவ்வளவு கொடுமையான குணம் பாருங்க அது, இல்ல அந்த நிலைமை அது. ஆனா அதுல இருந்து மீண்டு நம்ம வெளியே வரோம் பாத்தீங்களா, எப்படிப்பட்ட வரோம் பாருங்க. அந்த இடத்துல அதை பத்தி ரொம்ப விரிவா லெவல் 2ல படிக்கலாம். சரி, இப்போ அந்த குழந்தை எப்படி அதோட தாயோட கரு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கரு பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபா இருக்கும் அந்த குழந்தை. அது போலதான் காமம் தன்னுடைய தாய் வயிற்றுக்குள்ள எப்படி குழந்தை எப்படி சேஃப் ஆகி போதோ அது மாதிரி நாம காமம் 3வது நிலையில அது மாதிரி ஆயிடும், சேஃபா உட்காந்து. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது 3வது நிலை. ஆரம்ப நிலை என்ன சொல்றாரு பாருங்க, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, தாய் உள்ள அந்த குழந்தை உள்ள இருக்கிறது பாத்தீங்கன்னா அது சேஃப் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா மேல இருக்கிறது பாத்தீங்களா, எதுவுமே எந்த ஒரு ஹீட்டோ மழையோ குளிரோ எதுவுமே அதுக்கு குழந்தைக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கு. அது மாதிரிதான் காமம். ஒரு வாட்டி 3வது வாட்டி நம்ம உள்ள வந்துச்சு, ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, இல்லைங்களா? ரொம்ப அற்புதமா படிச்சிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 42வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கிருஷ்ண படிப்பா. Yes, Mataji. Indriyanim paranyahur indriyebhyah param manah manasastu para buddhir yo buddhehe paratastu saha. ஹரே கிருஷ்ணா பிரபு. அருமையா படிச்சீங்க. செயலாற்றக்கூடிய பலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. இப்ப செயல்ல நாம என்ன செய்யறோம், அதாவது வேதங்கள் மூலியமாக அகர்ம பணியில நாம செயல்படும் போது என்ன பண்ணும், ஜடங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணும். அப்போ ஜடல் பொருளை விட உயர்ந்தவை எது? மனப்புலன்கள். அப்போ மனதை கண்ட்ரோல் பண்றோம், இல்லைங்களா? அதை விட உயர்ந்தது எது? புத்தி. புத்தியோட உயர்ந்தது எது? ஆத்மா, இல்லைங்களா? ஆத்மா தான் உயர்ந்தது. ஆத்மாவோட உயர்ந்தது உள்ள இன்னொன்னு இருக்கு, அதான் பரமாத்மா. இவங்க 2 பேருமே 2 கிளி மாதிரி நம்ம படிச்சோம், 2 பறவை மாதிரி படிச்சோம். ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சைலண்டா இருப்பாங்க. நாம என்ன செயல்படுறோமோ அதுக்கேற்ற அந்த உடல் கிடைக்கும் ஆத்மாக்கு.
நம்ம பாவம் பண்றோமா புண்ணியம் பண்றோமான்றது அதுக்கேத்த உடல் அந்த ஆத்மா கிடைக்கும். ஆனா ஆத்மா சைலண்டா தான் இருக்குது. நாம தான் செயல்படுறோம். சரிங்களா? அப்போ புலன்களோட உயர்ந்தது எது? மனம். மனமோட உயர்ந்தது புத்தி. புத்தியோட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். 43வது பதத்துல நம்ம 42 பதவியும் படிச்சிருக்கோம். என்னென்ன பார்த்தோம்ன்றது ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். துரத்தல் அல்லது செயல் 1ல இருந்து 2வது பதம் வரைக்கும் பார்த்தோம். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அது. ஆனா 9வது பதம் வரைக்கும் ரொம்ப பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகத்தையும் ஞான யோகத்தையும் நம்ம பார்த்தோம். பாத்தீங்கன்னா உண்மையான துறவுனா என்ன? உடைமை உணர்விலிருந்து விடுபட்டிருந்தல், அனுபவிக்கும் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டிருந்தல், செயல்களை நிறுத்துவதல்ல. இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம பார்த்தோம். கற்பனையும் பார்த்தோம். அதே மாதிரி உண்மையும் பொய்யும் பார்த்தோம். பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன அப்படின்றத பார்த்தோம். அது என்ன? பகவானை திருப்திப்படுத்துறதுதான். நாம எல்லாம் பகவானுடைய அம்சம். பகவானுக்கு சேவை பண்றதை நம்ம வந்திருக்கிறோம். அதை திருப்திப்படுத்துக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அதுதான் உண்மையான துறவுன்னு சொல்லப்படுது 9வது பதம் வரைக்கும். 10ல இருந்து 16 பாருங்க. கர்மகாண்டத்துல கர்ம யோகியை எப்படி செயல் பண்ணணும், கர்ம யோகத்துல எப்படி செயல் பண்ணணும், வாழ்வுக்கான இரு தேர்வுகள் சொல்லிருக்காரு. பாவம், பாவ இல்மை இல்லைங்களா? பாவத்தோட இருக்கணுமா இல்ல பாவம் இல்லாம செயல்படணுமா? அது நம்மளுடைய கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்படணும். பௌதிக மக்கள்னா யாரு? கருமிகள். கருமிகள் எப்படி இருக்கணும்னு பார்த்து படிச்சோம். அதே மாதிரி கர்மகாண்டத்துல கர்ம யோகம்னா என்னன்னு பார்த்தோம். கர்ம யோகம்னா கர்ம யோகியில எப்படி செயல்படுறான்னு பார்த்தோம். அதாவது நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் நாம படிச்சோம் இல்லைங்களா? அப்புறம் ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை. அதாவது பாத்தீங்கன்னா 17ல இருந்து 35வது பதம் வரைக்கும் உதாரணம் அமைப்பதற்காக நாம எப்படி வாழ்க்கை வாழணுன்றது தனி மனித ஒழுக்கத்தோட நாம எப்படி செயல்படும் முன்மாதிரியாக நாம் இருக்கணும் நம்ம வாழ்க்கையை அப்படின்ற பார்த்தோம். அதாவது உபதேசத்திற்கு முன் சுய ஒழுக்கம் வேணும். மத்தவங்க நம்ம அட்வைஸ் பண்றோம்னா நாம கரெக்டா ஒழுங்கா இருக்கணும் இல்லைங்களா? அதை பத்தி விரிவா நாம பார்த்தோம். 36, 43வது பதம் பாருங்க. ஆன்மீக வாழ்வில் பெரும் சவால் என்று பாத்தீங்கன்னா காமம். மிகப்பெரிய எதிரி யாருன்னா அவர் தான். சரிங்களா? எவ்வாறு சினத்தை அடக்குவது, நண்பனாக்குவது, சினத்தை எப்படி நண்பனாக்குவது, இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து வீழ்த்துவது, ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரியுங்களா? புலன் கட்டுப்பாடு, அதாவது மனதை ஜபம் பண்ணணும், பகவான் ஹரிநாமத்தை சொல்லணும், புத்தி ஆன்மீக அறிவு கொண்டு வரணும். பகவானுடைய விபூதி யோகத்தையும் பகவானுடைய வைபவத்தையும் பகவானுடைய புராணங்களையும் பகவானுடைய வேதங்களையும் படிக்கும் போதுதான் நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும். அப்போ மனதை கண்ட்ரோல் பண்ண முடியும், புலன்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அழகா படிச்சோம் இல்லைங்களா? அன்பும் காமமும், காமத்தின் பக வகைகள் பார்த்தோம். அன்பு அதுல நெருப்பு சுற்றி உள்ள புகையை பார்த்தோம். கண்ணாடியில இருக்க தூசியை பார்த்தோம். கருப்பை உள்ள குழந்தையை பத்தி பார்த்தோம். காமத்தோட செயல்பாடு. ஹரே கிருஷ்ணா. இதோட கிளாஸ் நிறுத்திப்போம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தையே வச பதனானாம் பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌரபக்த விரும்பிஜே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம் தச்சு. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. கிளாஸ் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் படிப்பேன், சொல்லுவேன். அதனாலதான் கொஞ்சம் இதா இருக்கும். லெவல் 2ல வாங்க. ரொம்ப அழகா நம்ம விரிவா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் தான் சொல்லுவோம்.